seen the righteous forsaken or their children begging bread. They are always generous and lend freely. Their children will be a blessing. Turn from evil and do good. Then you will dwell in the land forever. Let us pray. Our Father, we thank you for this beautiful day you've given to us as we enter your sanctuary to worship your holy name. Prepare our hearts to glorify you. Prepare our minds to receive your word, to receive your promises, to receive your commandments, Lord. Pray that the next 2 hours will be a time of blessing for everyone who is seated here, for all those who are watching from home. Pray that you would speak to us. You would stir the hearts of those who listen to your word, Father. We commit the entire worship into your hands. In Jesus' name we pray. Amen. I call upon the worship team to come forward and lead us in worship. இப்பொழுது நம்முடைய பாடகர் குழுவினர் முன்பதாக வந்து நம்முடைய ஆராதனை பாடல்களை நடத்துவார்கள். Good morning. காலை வணக்கங்கள். We welcome you all for today's worship in the matchless. காலை நேர ஆராதனைக்கு உங்கள் எல்லாரையும் நாங்கள் அன்பாக வரவேற்கிறோம். In the matchless name of our Lord and Savior Jesus Christ. இணையற்ற இயேசுவின் நாமத்திலே உங்களை வரவேற்கிறோம். We thank you all for joining with us for today's worship. இந்த காலை நேர ஆராதனையிலே நீங்கள் எல்லாரும் கலந்து கொள்வதிலே நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். We hope you all are doing good. நீங்கள் எல்லாரும் நன்றாக இருப்பீர்கள் என்று நான் கருதுகிறேன். Please join with us in singing this song. இந்த காலை நேரத்தில் இந்த பாடல் வேளையில் நீங்கள் கலந்து கொள்ளும்படியாக உங்களை அன்பாக அழைக்கிறேன். As just now we sung this song, all we need is a thanksgiving heart to enter into His presence. இந்த பாடல் நமக்கு எதை வெளிப்படுத்துகிறது என்றால், நம்முடைய இருதயத்திலே நாம் நன்றியுள்ளவர்களாக காணப்பட வேண்டும், அதன் மூலமாக அவரை தொழுது கொள்ள வேண்டும். Whereas in this world, certain places might be like partial to us in welcoming us. Whereas some places in this earth might be so partial to us in welcoming us.
உலகத்தில் ஒரு சில இடங்களில் நம்மை மற்ற சூழ்நிலைகள் மற்றவர்கள் வரவேற்காத அளவிலே இருப்பதை போல நாம் உணருவோம். They might be partial based upon our current position and status. ஒருவேளை நாம் யாராக இன்றைக்கு இருக்கிறோமோ அதை குறித்து அதன் விளைவாக நம்மை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் அவர்களுக்கு பொருத்தமாயிருக்கலாம். But to enter into his presence, all we need is a thanksgiving heart. ஆனால் அவருடைய சமூகத்திற்குள்ளாக நாம் கடந்து போக வேண்டும் என்றால் நம்முடைய இருதயத்திலே நமக்கு தேவையான ஒன்றே ஒன்று, அது நன்றியுள்ள இருதயமாகும். The God who was in the beginning and will be there till the end is our Savior. ஆதியிலே இருந்த அதே தேவன் இன்றைக்கு நம்முடைய இரட்சகராக காணப்படுகிறார். And our mighty fortress. அவர் நம்முடைய பெரிய துருகமாக அடைக்கலமாக காணப்படுகிறார். He is our friend in distress. அவர் நம்முடைய உற்ற தோழனாக காணப்படுகிறார். As a people we realize this, let's sing the next song. நாம் அந்த ஒரு உணர்வோட நினைவோட இந்த பாடலை தொடர்ந்து பாடுவோம். Da
promise is always fragile manidan kodukkudidan ovvoru vaakkathathamum adu oru vidhamana kulappu nerindadhai kaanapadugirathu but not the word of god anal kartharudaiya vasanamo appadi alla whenever I sense some hopelessness in my life enudaiya vaalkile eppozhudellam naan endha vidhamana nambikkiyum illamal irukkum bolude I read this passage from psalm 37:25 நான் இந்த சங்கீதம் 37 வசனம் 27 சங்கீதம் 37 வசனம் 27 நான் வாசிப்பதுண்டு it never fails to encourage me ஒரு நாளும் கூட என்னை உற்சாகப்படுத்துவதில்லை அது உற்சாகப்படுத்தாமல் இருந்ததில்லை it uplifts my soul என்னுடைய ஆத்மாவை அது உயர்த்துகிறதாய் காணப்படுகிறது this passage was written by David in his old age தாவீத் இந்த சங்கீதத்தை மிகவும் வயதான நாட்களில் எழுதினதான் ஒரு சங்கீதம் I was young and now I'm old. I was young and now I'm old. நான் இளையவனாய் இருந்தேன் முதிர் வயதும் உள்ளவனானேன் Yet I have never seen the righteous forsaken. ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் or their children begging for bread. அவன் சந்ததி அப்பத்துக்கு இறைந்து திரிகிறதையும் நான் காணவில்லை. Such a great promise God has given for us as believers. விசுவாசிகளாக நாம் அனைவருக்கும் கர்த்தர் இந்த உன்னதமான ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். Before we sing our next song, I request the congregation to stand with me if you are led by the God. இன்னொரு பாடலை நாம் பாடும் பொழுது எல்லோரும் சபையார் அனைவரும் எழுந்து நிற்கும்படியாக உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். And pray to God by giving praise and thanks for all the mercy and goodness that he has done for us nammalude vaalkile kathar paaraatina ella nanmilukkaga ella kirubilukkaga avar kaanpitha ella daivukkaga avarku nandri sollungal avarku thudigalai eradungal I request the congregation to stand and pray with me andapadinal ellorum elundu nindru enodu sernthu aandavarai thudikkumbadiya kekkiren father in heaven thank you for stay that you have given god thank you god for blessing us thank you god for throughout this week we were to multiple places we were in multiple situations God but you are there with us holding us together in all your situations God God we pray for your mercy we are no better than anyone else but yet you never fail us to look upon us you help us God you hold us God all the ways
please be seated. Welcome you all once again in the name of our Lord and Savior Jesus Christ. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் வரவேற்கிறேன். Today we have many items to go one after the other. நாம் இந்த நாளிலே நமக்கு அநேக நிகழ்ச்சிகள் இருக்கிறது. ஒரு காரியத்துக்கு அப்புறமாக இன்னொரு காரியத்துக்குள்ளாய் கடந்து செல்வதற்கு. Actually, I wanted to show one slide. In that slide, it says, "Let us worship God by praising and thanksgiving." That's what it says. நான் உங்களுக்காக ஒரு ஸ்லைடை காண்பிக்கிறேன். அந்த ஸ்லைடில் என்ன இருக்குதுன்னால், நாம் எல்லோரும் சேர்ந்து ஆண்டவரை துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம், ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம் என்றதான் ஒரு ஸ்லைடு. I was talking with a lady yesterday. நான் நேற்றைய தினத்தில் ஒரு பெண்ணோடு பேசிக் கொண்டிருந்தேன். And she has been passing through very trialsome days. அவர்கள் மிகவும் கஷ்டமான ஒரு சூழ்நிலைக்குள்ளாய் கடந்து செல்கிறார்கள். Physically, emotionally, she is bruised. சரீரப்பிரகாரமாக, உணர்வுபூர்வமாக அவர்கள் உடைக்கப்பட்டிருக்கிறார்கள். So I told her. அவர்களிடத்தில் நான் சொன்னேன். This is the way I pass through. இப்படியாகத்தான் நானும் கூட கடந்து செல்வேன். As and when I pass through the painful passage, always I would begin to praise God and thank God. நான் எப்பொழுதெல்லாம் துன்பமான துயரமான நேரத்திலே கடந்து செல்கிறேனோ அப்பொழுதெல்லாம் நான் அந்த நேரத்திலே நான் தொடர்ந்து ஆண்டவரிடத்திலே ஆண்டவருக்கு நன்றியும் ஸ்தோத்திரங்களையும் நான் ஏறெடுப்பேன். And that's what I wanted to say. Today we have come here to praise God and thank God, not by orally, by presenting ourselves before Him and speaking to Him. அதே வண்ணமாகத்தான் இந்த காலை நேரத்தில் நாமும் கூட இங்கே கடந்து வந்திருக்கிறோம். கடந்து வந்தது எதற்காக என்று சொன்னால், நாம் ஆவினாலே ஆண்டவருக்கு துதிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுக்காதபடி நம்மை முற்றிலுமாய் ஒப்பு கொடுத்தவர்களாக, அர்ப்பணிப்பவர்களாக நாம் ஆண்டவருக்கு துதிக்க வேண்டும் என்று சொல்லி நான் விரும்புகிறேன். How many of you are sitting here with broken heart or some pain or some sickness or something of that kind? அதே விதமாக இந்த காலை நேரத்தில் எத்தனை பேருடைய இருதயம் உடைக்கப்பட்டிருக்கிறது, எத்தனை பேருடைய இருதயத்தில் வேதனை, வருத்தம், கஷ்டம் என்றதான சூழ்நிலையோடு அமர்ந்திருக்கிறீர்கள். அப்படியாக இருப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கரத்தை உயர்த்துங்கள். You have some pain, you have some problem, you have some heartache, or you have some issues, challenges in your life. உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது சவால்கள், வேதனைகள், வருத்தங்கள், கஷ்டங்கள் ஏதாவது இருக்கும் என்று சொன்னால் நீங்கள் கரத்தை உயர்த்துங்கள். Amen. There are many hands I see. அநேக கரங்களை நான் பார்க்கிறேன். Now what we are going to do is, நாம் என்ன செய்ய போகிறோம் என்று சொன்னால், we are going to just stand. நாம் எல்லோரும் எழுந்து நிற்க போகிறோம். And whatever the problems that we have, நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ,
And let us say, Lord, we thank you, praise you for all that you have done for us. And the man is full of him, could and I'm in the Nindre, and the Rame and Antudikire and Stotarikire, and he'll say the Illa Karingleka and Endisalitir and Edition Amsalu. And then let us plead God for his mercy upon us. Anabadinal, Adan Pragar Mark and Amaudia Samutle, Aurudia Kirubeka, Hirakatrika, and I'm Kenjim and Radu. I have so much of pain. ஆண்டவரே எனக்கு अनेक வேதனைகள் இருக்கிறது. I thank you, I praise you. ஆண்டவரே நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், உம்மை துதிக்கிறேன். But pour out your grace. ஆண்டவரே உம்முடைய கிருபையை என் மீது ஊற்றி அருளும். Pour out your strength on me. உம்முடைய வல்லமையை என் மீது ஊற்றி அருளும். Shall we do that? அப்படியாக நாம் செய்வோமா? Rise up to your feet. நாம் எல்லோரும் நம்மை எழுந்திருப்போம். Let's all thank God and praise God and pray before him. ஆண்டவரினால் ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் எல்லோரும் துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். அவருடைய சமூகத்திலே நாம் செபிப்போம். Let's open our mouths and do it. நம்மளுடைய வாய்களை திறந்து அப்படியாக நாம் காரியங்களை செய்வோம். Hallelujah. Thank you, Lord. Oh, Father, all that we have, all our pains, all our problems, all our tears. Oh, God, we want to thank you and praise you. Like Job, Lord, we want to express our gratitude to you. You are loving, you are kind, you are wise, you are awesome. Father, we thank you, we praise you, we worship you, God. Lord, as we pass through this kind of painful passage, God, we also pray that you would pour out your strength on us, Lord. We want your strength, we want your power. Lord, we want your wisdom. Lord, we want to face the challenges that we have in our lives. We do not want to, Lord, just plead you for deliverance, but we want your strength, Lord. We want your power to fight against the schemes of the common enemy that we have. Oh, Father, pour out your strength on all those who are praying right now. There are many, Lord, raising their voices before you. They thanked you, they praised you. Now, Lord, they seek for your strength and power. Pour out your power, Father. Pour out your strength. Thank you. Thank you. Thank you, Lord. Thank you. Thank you. In Jesus' name. Amen. As we remain standing, நாம் நின்ற வண்ணமாய் காணப்படும் பொழுது, just think of the people that we know personally, those who are sick. நமக்கு தனிப்பட்ட முறையில் தெரிந்த நபர்களை நினைத்து பாருங்கள், யாரெல்லாம் பலவீனத்தோடு இருக்கிறார்கள் என்று சொல்லி. And this week there are many prayer requests came to us through our prayer network. நாம் இந்த வாரத்திலே அநேக விதமான ஜெப குறிப்புகள் நெட்வொர்க் மூலமாக நாம் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். Just remember all of them. அந்த ஜெப குறிப்புகள் எல்லாவற்றுக்காக நினைவு கூர்ந்து நீ ஜெபிக்கும்படியாக கேட்கிறோம். Ask God. கேளுங்கள் ஆண்டவரிடத்திலே. Pour out his strength upon those people. ஆண்டவரே உம்முடைய கிருபையை அந்த ஜனங்கள் மீது, அந்த நபர்கள் மீது ஊற்றும் ஆண்டவரே என்று சொல்லி சொல்லுவோம். And pour out his comfort upon them. ஆண்டவரே உம்முடைய ஆறுதலையும் தேர்தலையும் அவர்கள் மீது ஊற்ற வேண்டுமானங்க ஜெபிக்கிறோம். As we pray for them, அப்படியாக நாம் ஜெபிக்கும் பொழுது, let's also pray for our own church. அப்படியாக நம்மளுடைய சபையின் விசுவாசிகளுக்காக நாம் ஜெபிப்போம். Pray for every family. ஒவ்வொரு குடும்பத்தினருக்காக நாம் ஜெபிப்போம். There are families in need. அநேக குடும்பங்கள், ஒரு சில குடும்பங்களுக்கு அநேக தேவைகள் இருக்கிறது. There are families in need of deliverance. ஒரு சில குடும்பங்களுக்கு விடுதலை தேவையாய் காணப்படுகிறது. There are families in search of peace and joy. ஒரு சில குடும்பங்களுக்கு சமாதானமும் சமாதானத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்கள், சந்தோஷத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். And pray for leadership team of our church as well. அதே நேரத்திலே நம்மளுடைய சபையில இருக்கக்கூடியதான தலைமைத்துவ லீடர் தலைவர்களுக்காக நாம் ஜெபிப்போம். And pray for all the ministries they have been doing. எல்லா அவர்கள் செய்கிறதான எல்லா ஊழியங்களுக்காக நாம் நன்றி செலுத்துவோம், துதிப்போம், ஜெபிப்போம். Let's pray now. நாம் எல்லோரும் சேர்ந்து இந்த காரியங்களுக்காக ஜெபிப்போமாக. Our Father, Lord, we come before your throne of grace this morning. Lord, we remember all those people that we prayed for this week. And there are some people in sickness, there are some people, Lord, in need of your mercy. There are some people, Father, they are in need of your touch. There are people looking for healing, Lord, if that's your will, Lord, heal them. We bring all those people before your throne of grace this morning. Pour out, Lord, pour out your mercy, pour out your strength upon them. Be merciful, Father, be merciful, be merciful. Lord, we bring all our leadership team of Calvary's Grace Bible Church. Lord, we all serve together. Lord, each of us, we have our own part to do.
God help us to do them, Lord, with absolute faithfulness. Lord, integrity before you, Father. Lord, help us to serve people with passion, Lord. Not, Lord, in a mechanical manner, but with total dedication and commitment, Father. We want to see band of disciples, Lord, coming out of this church. We want to see, Lord, people committed to kingdom ministry, Lord, coming out of this church. Oh, Father, pour out your mercy, pour out your strength, Lord, upon each and every one of us. All the families, Father, every family, some families are in need of your special touch on them. They need your comfort, Father. They need your strength. There are some families, Lord, in great distress and disappointment. Father, minister to them. Thank you. Thank you for hearing our prayers. In Jesus' name, Amen. Amen. Please be seated. There are some people celebrating their birthdays as part of our prayer time. Let's continue to pray for them. ஒரு சிலர்கள் இந்த வாரத்திலே தங்களுடைய பிறந்தநாளை கொண்டாடுகிறார்கள். அவர்களுக்காக நாம் ஜெபிப்போம். If you are here, please do stand up. இந்த நேரத்திலே இங்க இருப்பீர்கள் என்று சொன்னால் தயவு செய்து எழுந்திருக்க முடியாது. நாங்கள் கேட்கிறோம். மகேஷ் துரை on 8th you will be celebrating, and Martin Luther will be celebrating on 12th, and Sharon Ramya, if you are here, please do stand. சொல்லப்பட்டதான நபர்கள் நீங்கள் இங்கே இருப்பீர்கள் என்று சொன்னால் தயவு செய்து எழுந்து நிற்க முடியாது. உங்களை அன்பாய் கேட்டுக் கொள்கிறோம். Okay, let's pray. நாம் அவர்களுக்காக ஜெபிப்போம். Our Father, we come before your throne of grace, and Lord, pray for Sharon Priya, Sharon Ramya in a special way. God be with her and bless her, Lord. Pray that every step of her days that are before her, Lord, be blessed by you. Father, pray that you would go before her and make her, Lord, our walk be with righteousness, holiness, and above all, Father, commitment and dedication for your glory. Give her good strength physically, emotionally, spiritually. ஆண்டவரே, நான் மார்ட்டினுக்காக நான் செபிக்கிறேன். மார்ட்டினுக்கு தேவையான பலத்தை, பராக்கிரமத்தை ஆண்டவரே நீ தந்து குடும்பத்தை நடத்துவதற்கும், ஆண்டவரே சபைக்கு சாட்சியாக இருப்பதற்கும், செய்யக்கூடிய வேலையில உத்தமமாக இருப்பதற்கும் கர்த்தர் பலத்தை தர வேண்டுமா செபிக்கிறேன். இந்த புதிய வருஷத்தில் புதிய ஆசீர்வாதங்களோடு கடந்து போக, புதிய பலத்தோடு கடந்து போக உம்முடைய பிள்ளைக்கு நீர் கிருபை தர வேண்டுமா செபிக்கிறேன். ஆண்டவரே, மகேஷுக்காக கூட நான் ஜெபிக்கிறேன். சுவாமி, வளருகிற இந்த பிராயத்தில் கர்த்தாவே உமக்கு பயந்து வளர கிருபை தர வேண்டுமா ஜெபிக்கிறேன்ப்பா. உம்முடைய இரக்கம் பிள்ளையோடு இருக்கட்டும். விசேஷமான பாதுகாவலை இந்த மகனுக்கு தர வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இது கொரோனா காலமாக இருக்கிறபடினாலே சுவாமி, அந்த பிள்ளையை சுற்றிலுமாக உம்முடைய வேலியை அடைத்து பாதுகாத்து பலத்தின் மேல் பலம் கொடுத்து சுவாமி நீர் வளர்க்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். இவர்களுக்கு கொடுத்த இந்த புதிய வருஷத்திற்காக அடியேன் உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன், துதிக்கிறேன். உடைய ஆசீர்வாதம் இவர்களோடு இருப்பதாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். This is the time for us to have Lord's table, and I request the concerned person to come forward and lead our Lord's prayer. இந்த நேரத்திலே நாம் கர்த்தருடைய பந்திலே பங்கு கொள்ளக்கூடியதான நேரம். இப்பொழுது நம்மளுடைய மத்தியில் இருக்கக்கூடியதான சகோதரர் ஜாஷ்வா அவர்கள் முன்பாக கடந்து வந்து நடத்துவார். Please turn with me to the book of Romans chapter 6. ரோமர் 14. ரோமர் 6 அதிகாரம் verse 14. வசனம் 14 நேராக திருப்பிக் கொள்ளும்படியாக நான் கேட்டுக்கொள்கிறேன். For sin shall no longer be your master, because you are not under the law but under grace. ரோமர் 6 அதிகாரம் வசனம் 14. நீங்கள் நியாய பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடினால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. The table of the Lord is set before us. கர்த்தருடைய பந்தியானது நமக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிறது.
We do this in remembrance of God's great sacrifice by sending His Son Jesus to die for us on the cross. இதை எதற்காக நாம் செய்கிறோம் என்று சொன்னால் ஆண்டவராகிய தேவன் தம்முடைய ஒரே பிரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அனுப்பி கல்வாரி சிலுவிலே நமக்காக ஒரு பெரிய பலியாக அவர் மரிக்கும்படியாக செய்தார். His body was broken. His blood was shed. அவருடைய சரீரம் உடைக்கப்பட்டது. அவருடைய இரத்தம் நமக்காக சிந்தப்பட்டது. And we partake in this table, which is an outward expression of the inner transformation and freedom that we receive through Jesus Christ. நாம் இந்த பந்திலே பங்கு கொள்ளுவதினுடைய வெளிப்பிரகாரமான அடையாளம் உட்பிரகாரமாக நமக்குள்ளாக நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாக நாம் வாழ்கிறோம் என்றதான அடையாளத்தை காண்பிக்கவும் ஆண்டவர் கொடுத்ததான கட்டளைகளை நிறைவேற்றவும் நாம் இந்த பந்தியிலே பங்கு கொள்கிறோம். Taking part in this table is also to reaffirm our faith in Lord Jesus. நாம் பந்தியிலே பங்கு கொள்வதினுடைய நோக்கம் திரும்பவுமாக நம்மளுடைய விசுவாசத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேல் இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்துகிறோம். Choosing not to incline towards the ways of the world but to submit to the infallible word of God. உலக பிரகாரமாக இருக்கக்கூடியதான வாழ்க்கையிலே வாழ முயற்சிக்காதபடி கர்த்தருடைய வசனத்திலும் என்றும் நிலைத்திருக்கக்கூடியதான குறையற்றதான வேத வசனத்தை நாம் நம்புகிறோம் என்று சொல்லி நாம் காணப்படுகிறோம். For those of us who are struggling under the grip of enemy, the bondage of sin. இந்த ஒரு சிலர்கள் இந்த காலை நேரத்தில் சாத்தானுடைய பிடியிலும் அது மாத்திரமில்லாமல் அடிமைத்தனத்துக்குள்ளாக இருக்கக்கூடியவர்கள் யாராவது இருப்பீர்களானால் This table is a pointer that there is grace and forgiveness in the blood of Jesus. இந்த அப்பமும் திராட்சரசமும் எதை காண்பிக்கிறது என்று சொன்னால் தேவனிடத்திலே மன்னிப்பும் தேவனிடத்திலே கிருபையும் இருக்கிறது என்பதை காண்பிக்கிறது. When we accept Christ and let him inside our hearts. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்முடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு நம்முடைய இருதயத்திலே அவருக்கு நாம் அனுமதி கொடுக்கும் பொழுது இந்த காரியம் நடைபெறும். No matter what you're going through, there is no addiction God cannot break. அதாவது நீங்கள் எந்த விதமான சூழ்நிலைக்குள்ளாய் கடந்து செல்கிறீர்கள் என்று சொல்லி எனக்கு தெரியாது அல்லது அதை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். காரணம் என்று சொன்னால் ஆண்டவருடைய கிருபையானது எந்த விதமான அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கக்கூடியதாய் காணப்படுகிறது. There is no bondage he cannot set us free from. எந்த விதமான அடிமைத்தனத்திலிருந்தும் ஆண்டவர் நம்மை விடுதலையாக்க முடியாது என்று சொல்லி நாம் சொல்ல முடியாது. Let us pray. நாம் ஜெபிப்போம். Our Father, we remember your death on the cross by which we are saved. அன்புள்ள தகப்பனே, உம்முடைய சிலுவையை நாங்கள் நினைத்து பார்க்கிறோம். உம்முடைய சிலுவின் மூலமாக நாங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை நினைவு கூறுகிறோம். As we take part, Father, remind us that we commit to living a life free from sin and to do things pleasing in the sight of our God. ஆண்டவரே, இந்த பந்திலே நாங்கள் பங்கு கொள்வதின் மூலமாக ஆண்டவரே நாங்கள் உமக்குரியவர்களாகவும் உலகத்தை விட்டு உமக்காக பிரித்தெடுக்கப்பட்டவர்களாகவும் கிருபிலே வளர்கிறோம் என்றதான சிந்தனையோடு நாங்கள் பங்கு கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். With that determination, let us partake together in Lord's table. அந்த விதமான விருப்பத்தோடும் தீர்மானத்தோடும் நாம் எல்லோரும் இந்த பந்திலே பங்கு கொள்வோம். Now we have an important agenda before us. இந்த நேரத்தில் நமக்கு இன்னொரு முக்கியமான நிகழ்ச்சி இருக்கிறது. I want to really congratulate our Sunday school department and teens and youth have been doing very commendable ministry even though the lockdown has been clamped here. இந்த நேரத்தில் விசேஷமாக சண்டே ஸ்கூல் டிபார்ட்மெண்ட்காகவும் டீன்ஸ் யூத் டிபார்ட்மெண்ட்ஸ் அதில் செயலாற்றக்கூடியதன் ஒவ்வொருவருக்காகவும் என்னுடைய நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். And today we will be having graduation ceremony. இந்த காலை நேரத்தில் நாம் அவர்களுக்காக கிராஜுவேஷன் வைத்திருக்கிறோம். And we don't have any black cap or black coat, nothing we have. நாம் இந்த நேரத்தில் எந்த ஒரு கருப்பு தொப்பியும் கருப்பு உடையும் போட்டுக்கொண்டு அந்த விதமான காரியங்களை நாம் செய்வதில்லை. What we mean graduation is moving from one particular spiritual care to the other spiritual care. நாம் கிராஜுவேஷன் என்று சொல்லும் பொழுது பட்டமளிப்பு என்று சொல்லும் பொழுது
ஒரு அரவணைப்பிலிருந்து ஆவிக்குரிய அரவணைப்பிலிருந்து இன்னொரு அரவணைப்புக்களாய் கடந்து சொல்லக்கூடியதான ஒரு முறையை தான் நம் கிராஜுவேஷன் எடுத்து சொல்லுகிறோம். ஸோ வி ஆஃபர் பிகினர் பிரைமரி ஜூனியர் லெவல்ஸ் இன் சண்டே ஸ்கூல். சண்டே ஸ்கூல்லே பிகினர் பிரைமரி ஜூனியர் என்றதான குழுக்களாக நாம் செயலாற்றி கொண்டிருக்கிறோம். அண்ட் ஒன்ஸ் தே கம்ப்ளீட் தே லெவல் ஜூனியர் லெவல் தென் தே ஆர் தே வில் பி ப்ரமோட்டட் டு டீன்ஸ் மினிஸ்ட்ரி. அவர்கள் ஜூனியர் லெவல் என்றதான பாடத்தை அவர்கள் படித்ததுக்கு அப்புறமாக அவர்கள் டீன்ஸுக்குள்ளாக கடந்து செல்ல போவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தென் ஆஃப்டர் தே கம்ப்ளீட் டீன்ஸ் ஃபார் சர்ட் டைம் பீரியட் they will be promoted to youth ministry. அவர்கள் டீன்ஸ்ல ஒரு சில குறிப்பிட்ட வருடங்கள் அங்கே பயிற்சிகளை பெற்று அந்த குழுவிலே இருந்து அதற்கு அப்புறமாக வாலிப குழுவுக்களாக அவர்களை நாம் அனுப்புகிறோம். From youth they will be promoted to married life. வாலிபத்துக்கு அப்புறமாக அவர்களை நாம் ப்ரோமோட் பண்ணுவது என்று சொன்னால் அவர்கள் திருமணமாகி பெற்றோர்களாய் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்குள்ளாய் நடத்துவது. And those who have been faithful in this process, I'm sure you will have great married life. So indudumana nigalchigale neengal pangu kondra kaaryangale seidirpir endu sonnal ungalude thirumana vaalkiyum nandra irukkum endu sonna nambugiren. So the first one is juniors are promoted to teens and then teens promoted to senior to youth. Indha nerathile nadakkudiyana kaaryam junior sunday school pillaigal avargalai nam teens kullaga nadathirukkrom. அவர்கள் அதற்கு அப்புறமாக யூத்திலிருந்து சாரி டீன்ஸிலிருந்து யூத்து கடந்து செல்ல இருக்கிறார்கள். And each one of them also will present the report, the concern ministers, concern workers will tell about what did they do and the report also will be presented by them. இந்த நேரத்தில் குறிப்பிட்ட டிபார்ட்மெண்ட் அந்த தலைவர்கள் அவர்கள் என்ன செய்தார்கள் என்னவாக எப்படியாக தங்களுடைய நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை குறித்து மிக சுருக்கமாக நமக்கு இந்த நேரத்தில் ஒரு ரிப்போர்ட்டை கொடுப்பார்கள். I call Diana and then Karthik, Solomon and then Joshua to come forward. முதலாவதாக சகோதரி டயன் அவர்களும் அதற்கப்புறமாக சாலமன் அதற்கப்புறமாக சகோதரி ஜாஸ்வா அவர்களும் முன்பாய் கடந்து வந்து காரியங்களை நடத்தும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். It is with gratitude that I present the report for our Sunday school ministry for the year 2020-2021. இந்த நேரத்தில் மிகுந்த சந்தோஷத்தோடு 2020-2021 நடந்ததான சண்டே ஸ்கூல் நிகழ்ச்சியை குறித்து நான் சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன். We give all praise, honor and glory to our Heavenly Father, Jesus Christ our Savior and the Holy Spirit who enabled us to minister to these little ones. எல்லா துதியும் கனமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் நான் கொடுக்கிறேன். காரணம் என்று சொன்னால் அவர் மாத்திரமே அவர் மூலமாக இந்த சிறு பிள்ளைகளுக்கு நாம் ஊழியம் செய்யக்கூடியதான ஒரு வாய்ப்பை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். Because of the pandemic, this year has been challenging to most of us, especially to kids. விசேஷமாக இந்த வருடத்திலே இந்த தொற்று நோய் நிமித்தமாக அநேகருக்கு சவாலாய் காணப்பட்டிருந்தது. விசேஷமாக சிறு பிள்ளைகள் மத்தியிலே செய்யக்கூடியதன் ஊழியமானது மிக சவால் நிறைந்ததாய் காணப்பட்டிருந்தது. They had to learn, adapt themselves to the new norm of staying indoors, to practice social distancing and shift based to online classes, which led us to start our online Sunday school called Olive Garden. அதாவது இந்த தொற்று நோய் நிமித்தமாக என்றுமே செய்ய முடியாத ஒரு காரியத்தை இந்த வருடத்திலே பிள்ளைகள் செய்ய வேண்டியதாயிற்று. அவர்கள் வீட்டில் இருந்து அவர்கள் ஆன்லைனில் கிளாஸ் பங்கு கொள்வதிலும் சண்டே ஸ்கூல் பங்கு கொள்வதிலும் மற்றுமாக அவர்கள் தங்களை எல்லா விதமான சமுதாய ரீதியாக பிரித்து தனிமைப்படுத்தி கொண்டிருந்தான சூழலிலும் கூட கர்த்தர் அவர்களை வழிநடத்தினார் என்று நாம் நம்புகிறோம். Olive Garden was started on 16th of August 2020 and has successfully completed 20 episodes as of today. இந்த நாள் வரைக்கும் ஆகஸ்ட் மாதம் 2020-லே நாம் இந்த ஆலிவ் கார்டன் நிகழ்ச்சியை நாம் தொடங்கினோம் ஆன்லைன் மூலமாக. இந்த நாள் வரைக்கும் நாம் பார்க்கும் பொழுது 20 தொகுப்புகளாக அந்த சண்டே ஸ்கூல் பாடங்களை நாம் நடத்தியிருக்கிறோம் ஆன்லைனிலே. The schedule for the program includes planning, scripting,
training, filming the program, editing and uploading it online. இந்ததுமான நிகழ்ச்சியை நடத்துவதற்கு அதற்கென்று சொல்லி முறையாக நாம் பின்பற்றக்கூடியதான முறைகள் அந்த பாடங்களை ஆயத்தம் செய்வது அதற்காக தீர்மானம் செய்வது அந்த பாடங்களை எப்படியாய் நடத்துவது என்று சொல்லி முறையாக கற்றுக் கொடுப்பது பயிற்சி கொடுப்பது அப்புறமாக அதை நாம் படமாக்கி அந்த காரியங்களை ஆன்லைனில் போடுவதும் என்றதான காரியங்கள் அநேகம் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம் The program is aired every Sunday at 4 p.m. ஒவ்வொரு வாரமும் இந்த நிகழ்ச்சி ஆன்லைனில் செல்லக்கூடிய நிகழ்ச்சியானது 4 மணிக்கு அந்த நிகழ்ச்சிகளை நாம் ஒளிபரப்புகிறோம் At present, we have an average of 60 to 80 views every week. ஒவ்வொரு வாரமும் நாம் பார்க்கும் பொழுது 60-லிருந்து 70 வரைக்கும் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த நிகழ்ச்சிகளை பார்க்கிறார்கள் And our goal is to have 500 views in the coming months. வரக்கூடியதான மாதத்திலே நம்மளுடைய நோக்கம் என்னவென்றால் ஒரு 500 நபர்கள் 500 நபர்கள் பார்க்க வேண்டும் என்று நாம் நம்புகிறோம் விசுவாசிக்கிறோம் I would like to request people who are creative with media to come forward and join hands with us which in turn would make this program more relatable and relevant to children. அனபடினால் இந்ததுமான மீடியாவிலே பங்கு கொண்டிருக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறதான நபர்கள் முன்பாக கடந்து வந்து இந்த நிகழ்ச்சிகளை நீங்கள் பங்கு கொள்ளுங்கள் இதன் மூலமாக அநேக காரியங்களை செய்வதற்கு ஏதுவாய் காணப்படும் We had special programs for Children's Day and Christmas. கிறிஸ்துமஸ் நாளிலும் சிறு பிள்ளைகள் தினத்திலும் நாம் விசேஷித்த நிகழ்ச்சியை நாம் நடத்தினோம் Especially for Christmas, we had 18 kids who participated in the program. அந்த நேரத்தில் 18 பிள்ளைகள் அந்த நிகழ்ச்சிக்காக பங்கு கொண்டிருந்தார்கள் And we believe our Christmas program was a blessing to both children and parents. அந்த கிறிஸ்மஸ் ப்ரோக்ராம்லே நடந்ததான நிகழ்ச்சியானது பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் மிகுந்த ஆசீர்வாதமாக இருந்ததுன்னு நாங்கள் நம்புகிறோம் Many from our youth and teens group have helped us host, edit and volunteer for the program. So அந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்காக வாலிப குழுவிலிருந்தும் டீன்ஸ் குழுவிலிருந்தும் சகோதர சகோதரிகள் கடந்து வந்து அதை உதவி செய்தார்கள் அந்த நிகழ்ச்சியின் காரியங்களை எடிட் செய்து அதை சரியான ரீதியிலே போடுவதற்கு உதவி செய்தார்கள் I would like to take this time to thank each one of them. So இந்த நேரத்தில் விசேஷமாக அந்த நாளிலே பங்கு கொண்டு உதவி செய்த ஒவ்வொருவருக்கும் நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன் Special thanks to Shweta, Havila, Clavia, Ramya, Solomon, Archana, Dennis, Ram, Muthu, Karthik, Christy, Sister Glory, Lata Aunty, Rahul, Brother Francis and Sneha. சொல்லப்பட்டதான நபர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை சண்டே ஸ்கூல் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன் And my most supportive help, Jesse. விசேஷமாக ஜெஸ்ஸிக்காக நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன் Who would help me shoot the video even at 1 o'clock in the night? இரவு 1 மணிக்கும் கூட நாங்கள் எழுந்து அந்த வீடியோவை ஷூட் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கிறது because we had to wait for the boys to go to sleep so that it would be quiet for us to shoot the video ஏனென்று சொன்னால் எங்களுடைய பிள்ளைகள் அவங்க தூங்கி போவதற்கு ஆக நாங்கள் காத்து கொண்டிருப்போம் அவர்கள் தூங்கினதுக்கு அப்புறமாக இந்த விதமான காரியங்களை நாங்கள் நிகழ்ச்சிகளை செய்வதுண்டு பதிவுகளை செய்வதுண்டு the main emphasis of this program is the memory verse இந்த நிகழ்ச்சியினுடைய முக்கியமான ஒரு அழுத்தமான ஒரு காரியம் என்ன சொன்னால் மனப்பாட வசனம் Because we want to instill this truth that the word of God is life and trust that the memory verses they learn eventually would show them the way the truth and the life. காரணம் என்னவென்றால் கர்த்தருடைய வசனம் மாத்திரமே பிள்ளைகளுடைய இருதயத்திலே கடந்து சென்று கர்த்தராகிய தேவன் அவரே வெளிச்சமாக அவரே தீபமாக இருக்கிறார் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பிரதான நோக்கம். So I would request the parents to kindly encourage the kids to watch the program and also help them memorize these memory verses taught during the program. ஆனபடினால் பெற்றோர்களாகிய நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்தி இந்த நிகழ்ச்சியை பார்க்க சொல்லுங்கள் அங்கே சொல்லக்கூடியதான வசனங்கள் கற்றுக் கொடுக்கக்கூடிய வசனங்களை அவர்களும் கூட மனப்பாடம் செய்ய உற்சாகப்படுத்துங்கள். And also kindly share the program with family and friends so that many children can benefit from it adan moolamaga nam kaanvikkudidana indha nigalchigale ungalude uravinargalukkum nanbargalukkum vismatra viswasigalukkum neengal kaanvingal adan moolamaga aneega pillaigal petrorgal aashirvadikkapaduvaargal endru chin nam nambugirom it's been a blessing to be part of the sunday school ministry indha sunday school nigalchile naan pangu kondirupadhu naangal pangu kondirupadhu migavum oru silakiyam And I thank God for this opportunity to serve children and families. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக பிள்ளைகளுக்கும் குடும்பத்தினருக்கும் ஊழியம் செய்யக்கூடிய வாய்ப்பை கர்த்தர் எனக்கு கொடுத்ததுக்காக நன்றி செலுத்துகிறேன். Now it's my privilege and honor to announce the congregation of Calvary's Grace Bible Church that the following children have completed their junior level of
children's Sunday school program. இந்த நேரத்தில் நான் மிகுந்த தாழ்மையோடும் இந்த காரியத்தை நான் செய்கிறேன். இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்காக நன்றி செலுத்துகிறேன். அதே நேரத்தில் ஒரு சில குறிப்பிட்ட நபர் சகோதர சகோதரிகள் சிறு பிள்ளைகள் அவர்கள் இந்த ஜூனியர் சண்டே ஸ்கூல் ப்ரோக்ராமை நல்ல முறையிலே நேர்த்தியாக முடித்திருக்கிறார்கள் என்பதை ஆண்டவருடைய மகிமைக்காகவும் சபையாருக்கு முன்பாகவும் நாம் தெரிவித்துக் கொள்கிறேன். As I read the names of the children, I request them to stand, please. நான் சொல்லப்படக்கூடியதான நபர்களுடைய பெயர்களை வாசிக்கும் பொழுது அந்த பிள்ளைகள் எழுந்து நிற்கும்படியாக அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். டார்கஸ் ஜெமீமா, ஜானதன் பப்லு, கெசியா பிரின்சி, ரஜினி பிரியா, சத்யபிரியா. By virtue of recommendation given by Mrs. Asha Charles, the in-charge for children's Sunday school ministry. சொல்லப்பட்டதன் நபர்கள் எல்லோரும் நமக்கு முன்பாக எழுந்து நிற்கிறார்கள். சிஸ்டர் ஆஷா சார்ல்ஸ் அவர்களுடைய ரெக்கமெண்டேஷன் மூலமாகவும் அவர்களுடைய பரிந்துரைப்பின் மூலமாக இந்த நபர்களை நாம் தெரிந்தெடுத்து இவர்கள் தங்களுடைய பாடங்களை நன்றாக முடித்திருக்கிறார்கள் என்று சொல்லி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். For the year 2019-2020, I hereby hand over these children to the minister for teens of Calvary's Grace Bible Church, Mr. Solomon Babu, on this day for further equipping and mentoring ministries. அனபடி நாள் இந்த நேரத்தில் இந்த சண்டே ஸ்கூல்ல இருந்து ஜூனியர் கிளாஸ்ல இருந்து சகோதரர் சாலமனுடைய பொறுப்புகளாக நான் ஒப்புக் கொடுக்கிறேன். அதன் மூலமாக அவர்கள் டீன்ஸ் மினிஸ்ட்ரிக்குள்ளாய் கடந்து சென்று அவர்கள் தொடர்ந்து அவர்கள் கர்த்தருடைய வசனத்திலே வளருவார்கள், அந்த குழுவிலே வளருவார்கள் என்று சொல்லி நான் நம்புகிறேன். Thank you, Sister Diana. Praise be to God. I would like to share a brief report of teens ministry at our church. In the year 2020, we had a lot of surprises. Though the lockdown had locked our essentials but not our spiritual growth, we initially started with a small virtual gathering with the older teens for 5 to 10 minutes every week, to have a fellowship and self-updates about their spiritual and physical life challenges. Each session ended with an encouraging talk and prayer. Apart from this, once in a month we had an extended virtual session, and we also joined the extended session hosted by our youth fellowship. Last year we covered topics like the lost sheep, the exam stress management, depression, setting priorities, power of free will, parameters with God and social media, designing dream and good company. These topics were taught by Sister Asha, Sister Havila, Brother Joshua Jayabakumar, Rahul, Christy, Dennis, Muthu and myself. For 2021, we will be focusing on the theme Strength to Strength. We also plan to conduct a seminar this year on the topic how to deal with challenges that teens and teens face, such as puberty, awareness of sex and relationship. We will be motivating them in joining teens with encouraging activities like sports, gaming, outing and freelancing. And we are sure we will nurture them, mentor them in spiritual growth in their feeble age. We sincerely urge church members to pray for the growth of our teens ministry. It's my privilege and honor to announce the congregation of Calvary Grace Bible Church that the following teens have been completed at the junior level of our teens program. As I read the names of the teens, I request them to stand, please. J. Blessy, Evangeline and Ruth Archana. By virtue of recommendation given by Ms. Havila, the supervisor of teens program, I, Solomon Babu, the in charge of the teens ministry 2019 and 2020, hereby hand over these teens to minister for youth of Calvary Grace Bible Church, Mr. Joshua Sundar Singh, on this day for further equipping and mentoring ministries. Thank you. I request Archana to share a testimony.
Good morning, everyone. Praise the Lord. எல்லோருக்கும் காலை வணக்கம். I'm Ruth Archana. I have been part of the teens for about 5 years now, and it has indeed been a wonderful journey. டீன்ஸ் குழுவிலே நான் கடந்த 5 வருடமாக நான் இருந்து கொண்டிருக்கிறேன். அந்த குழுவிலே இருந்து இவ்வளவு நாளாக பிரயாணம் செய்தது ஒரு பெரிய சிலாக்கியமாய் காணப்படுகிறது. Being a part of teens was encouraging and motivating. It's a place where I could relate to people and scenarios that each of us face as an adolescent. டீன்ஸ் குழுவிலே இருந்து அந்த அதிலே பங்கு கொண்டு அதனுடைய காரியங்கள் எல்லாவற்றிலும் பங்கு கொண்டு செயல்பாற்றுவது மிக பெரிதான ஒரு சிலாக்கியம். அதன் மூலமாக அநேக காரியங்களை கற்றுக்கொண்டு நாம் இன்னொரு படிக்குள்ளாக அடல்ட்ஸ் என்றதான பகுதிக்குள்ளாக கடந்து செல்ல ஒரு வாய்ப்பு ஏற்படுகிறது. It's also a place filled with fun, joy, laughter, and also a place where you would be molded spiritually. அந்த இடத்திலே நமக்கு அநேக விதமான ஃபன் மற்றும் நல்ல காரியங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய காரியங்களும் இருக்கிறது. ஆவிக்குரிய சத்தியங்களையும் அறிந்து கொள்ளக்கூடியதான காரியங்களும் இருக்கிறது. During the year 2018, 19 and 20, we began to have special sessions every once a month where we would have a speaker from our church talk to us about topics or struggles we might face as a teen. 2018, 19, 20 என்றதான அந்த வருடங்களிலே ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு தலைப்பின் கீழாக நம்மளுடைய சபையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் பேசி எங்களை உற்சாகப்படுத்தினதான நேரங்கள் உண்டு. And they were related to how and what the Bible says in regard to it. அதாவது நம்மளுடைய வாழ்க்கை எப்படியா இருக்க வேண்டும், கர்த்தருடைய வசனம் என்ன சொல்கிறது என்பதை குறித்து அவர்கள் உற்சாகப்படுத்துவதுண்டு. Every single message we heard during those 2 years was so encouraging, motivating and spiritually comforting. அதாவது அந்த 2, 3, 5 வருடமாக கேட்டதான பாடங்கள் எங்களுடைய வாழ்க்கைக்கு மிகவும் உற்சாகத்தையும் நல்ல தைரியத்தையும் கொடுத்ததான காரியமாய் காணப்படுகிறது. I personally was able to relate to them as they spiritually encouraged me. அதாவது உண்மையாகவே நான் தனிப்பட்ட முறையில் சொல்ல வேண்டுமென்றால் அந்த பாடங்கள் அந்த காரியங்கள் என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிகவும் உன்னதமாய் காணப்பட்டிருந்தது. We even had sessions after every Sunday worship where all the teens would gather and sing songs and then talk to each other and our leaders as to how our week went. அதாவது ஒவ்வொரு வாரமும் வாரம் ஆராதனைக்கு அப்புறமாக டீன்ஸாக நாங்கள் கூடி அந்த நாளில் எப்படியாக கடந்து போனது, வாரங்கள் கடந்து போனது, எப்படியாக எங்களுடைய காரியங்களை செய்கிறோம் என்று சொல்லி அநேக காரியங்களை குறித்து நாங்கள் குழுவாக பேசுவதுண்டு. And then we would share our prayer points and prayer requests and pray for each other, which was very uplifting. அப்படியாக நாங்கள் செய்யக்கூடியதான சூழ்நிலையிலே அந்த நாளிலே எங்களுடைய ஜெப குறிப்புகளுக்காகவும் ஜெப குறிப்புகளை சொல்லி அதற்காக நாங்கள் ஜெபித்ததுண்டு. அப்படியா ஜெபித்ததான நேரங்களிலே ஆண்டவர் எங்களுக்கு ஒரு புதிய உற்சாகத்தை கொடுத்ததான உணர்வையும் நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். Thank you to our teen leaders and church elders for being motivating and reliable. விசேஷமாக எங்களுடைய குழுவின் தலைவருக்காகவும் மற்றும்மாக சபையில் இருக்கக்கூடியதான எல்லா தலைவர்களுக்காகவும் மூப்பர்களுக்காக கண்காணிகளுக்காக எங்களுடைய நன்றி நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் மூலமாக நாங்கள் உற்சாகமடையவும் அநேக காரியங்களை கற்றுக்கொள்ளவும் எங்களுக்கு உதவி செய்ததுக்கு நன்றி செலுத்துகிறோம். A very special thanks to our teen leaders Solomon Anna and Javi Akka for always being there and looking out for us always. விசேஷமாக குழுவின் தலைவர்கள் என்று சொல்லும் பொழுது சகோதரி சாலமனும் சகோதரி ஹவிலா அவர்களும் எங்களோடு பக்கத்தில் இருந்து குழுவின் தலைவர்களாக இருந்து அவர்கள் எல்லா நேரத்திலும் எங்களை உற்சாகப்படுத்துவதுண்டு. I would like to thank all the teens and the leaders for helping me and Blessy grow spiritually and know God better. அனபடினால் குழுவின் தலைவர்களுக்காகவும் பங்கு கொண்டதான எங்களுக்கும் நானும் அவர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதன் மூலமாக ஆண்டவருக்குள்ளாகவும் ஆண்டவருடைய வசனத்துக்குள்ளாய் வளர கிருபை செய்து நன்றி செலுத்துகிறோம். All the memories from trips, vacations to all the fun during Christmas practices would always be cherished by me. கிறிஸ்துமஸ் நாட்களிலும் மற்ற விதமான பிரயாணமாய் கடந்து சென்ற நேரங்களிலும் மற்ற நேரங்களிலும் நாங்கள் இருந்ததான காரியங்கள் கற்றுக்கொண்டதான காரியங்கள் எல்லாமே எங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய நினைவாகவும் அது மிகவும் உற்சாகத்தை தரக்கூடியதாகவும் இருக்கும் என்று சொல்லி நாங்கள் நம்புகிறோம். Looking forward to know God better as I enter the youth group. வாலிப குழுவிலே நான் பங்கு கொள்ளும் பொழுது இன்னும் அதிகமாய் ஆண்டவரை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கமும் வாஞ்சியுமாய் காணப்படுகிறது. Thank you. நன்றி செலுத்துகிறோம். Great work. பெரிய வேலை, நேர்த்தியான ஒரு வேலை. Now this is the time for us to pray for them. அவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டியதான ஒரு தருணம். Before we pray,
நாம் அவர்களுக்காக ஜெபிக்கும் பொழுது I want to appeal and challenge some of the parents you don't consider this teens ministry and youth ministry are not so important for your children இந்த நேரத்திலே மிகவும் உற்சாகத்தோடும் சவாலாய் நான் சொல்லக்கூடியது அந்த ஒரு காரியம் பெற்றோர்களுக்கு ஒரு சில பெற்றோர்கள் இந்த நிகழ்ச்சிகள் டீன்ஸ் ப்ரோக்ராம் யூத் ப்ரோக்ராம் என்பது ஒரு பெரிய ஊழியமாக இல்லை என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கிறீர்கள் Make efforts to send your children for this program ஆனபடினால் இந்த விதமான நிகழ்ச்சிகளிலே உங்களுடைய பிள்ளைகள் பங்கு கொள்வதற்கு நீங்கள் முயற்சி எடுங்கள் அவர்களை அனுப்புங்கள் It's good you have been endeavoring as much as you could for their education அதாவது அவர்களுடைய படிப்புக்காக அவர்களுடைய வளர்ச்சிக்காக நீங்கள் அநேக முயற்சிகளை எடுக்கிறீர்கள் If they do not know if they do not have God and whatever you invest on them will be in vain அதாவது அவர்கள் தேவனை அறியாமல் தேவனுக்குள்ளாய் வளராமல் தேவனை அறியாமல் இருப்பார்கள் என்று சொன்னால் நாம் என்னென்ன அவர்களுக்காக முதலீடு செய்கிறோமோ அதெல்லாமே வீணாய் கடந்து போய்விடும் So now this is the time for us to pray for them. So in the nerathile nam avargalukku jebikka vendiyathu or nalla tarunam. I would ask newly promoted teens and youth please rise up to your feet. Pudidaga kadandu vandirukkudidana teens kulavinar nabaralukkagum youth nabaralaiyum elundu nirkkumbadiyaga anbai kettukolugiren. I request the elders of our church to come forward and rally around them and lay their hands on them. And commit them into the hands of God. விசேஷமாக நம்மளுடைய சபையில் இருக்கக்கூடியதான மூப்பர்கள் தலைவர்கள் முன்பாய் கடந்து வந்து அவர்களை சுற்றிலும் உங்களுடைய கரங்களை உயர்த்தி அவர்களுக்கு ஜெபிக்கும்படியாக உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். Please lay your hands on them. அவர்கள் மீது உங்களுடைய கரங்களை நீட்டி நீங்கள் ஜெபியுங்கள். On behalf of all the elders and deacons, I request Brother Sri Ramlu to pray. எல்லா மூப்பர்களின் சார்பாகவும் எல்லர்களின் சார்பாக சகோதரர் ஸ்ரீராம் அவர்கள் ஜெபிப்பார் I request the congregation also to stand and stretch your right hand on them மகாபிரணம் பரலோக தந்திரி வந்தனாலு கிருந்த ஸ்தோத்ரால சுவாமி யக பிரார்த்தகால சாயனல பிரபா யா மீர் இச்சினட்வண்டி யக கோப ప్రధానమైనటువంటి కృపను బట్టి నీకు వందనాలు స్తోత్రాచరించుకుంటున్నాను ముఖ్యంగా స్వామి మా యొక్క ప్రభువా టీన్స్ నుండి యూత్లోకి మార్పడినటువంటి మా యొక్క పిల్లలను బట్టి నీకు వందనాలు స్తోత్రాలు దేవా వారి యొక్క జీవితాల్లో స్వామి అనేక కార్యములను వారు ఇక్కడ నేర్చుకోవడానికి నీళ్ళు ఎదుగుటానికి స్వామి నిన్ను గూర్చినటువంటి జ్ఞానమును పొందుటకు సహాయం చేసిన విధానం బట్టి నీకు వందనాలు స్తోత్రాలు దేవా వారి యవన ప్రాయంలో ఉంటుండగా స్వామి అయ్యా మీరు వారికి తోడుగా ఉండండి నీ యొక్క కృపలో నీ యొక్క దయలో ఎదగడానికి సహాయం నడుకుంటున్నాను అయ్యా మీరు వారి జీవితంలో గొప్ప కార్యములను చేయమని వేడుకుంటున్నాను స్వామి మీరే మహిమ ఘనత ప్రభావములను పొందమని మా ప్రభువును ప్రేరక్షకుడు యేసు నామములో ప్రార్థించి వేడుకుంటున్నాను తండ్రి ఆమేన్ ఆమేన్ థాంక్ యూ ప్లీజ్ బీ సీటెడ్ I call upon the names of these dear children and I request you to come forward and receive your completion level completion certificates இப்பொழுது சொல்லப்படக்கூடியதான நபர்கள் முன்பாய் கடந்து வந்து உங்களுடைய பெயர்களை நான் வாசிக்கிறேன் அப்படியாக வாசிக்கக்கூடியதான நபர்கள் முன்பாய் கடந்து வந்து நீங்கள் அந்த பாடத்திட்டங்களிலே பங்கு கொண்டு அந்த பாடத்திட்டங்களை நேர்த்தியாய் முடித்ததுக்கான சர்டிஃபிகேட்டை உங்களுக்கு நாங்கள் கொடுக்க விரும்புகிறோம் I request Sister Asha to come forward சகோதரி ஆஷா அவர்கள் முன்பாய் கடந்து வரும்படியாக கேட்டுக்கொள்கிறோம் And children can come this way and receive and go that side Dorcas Jemima Beulah Jonathan Kezia Princey
Rajani, not Rajanikanth. Okay, Rajani. Havila, daughter of Mr. Babu. Abhishek. Boas. Clinton. And this is in absentia, it's okay. Thank you. I request Brother Kumarishan to give the certificates to the graduates of our teens program. Bless you, Evangeline. Ruth Archana. We'll go to the next item. And this is Titan offerings. I call upon the singers to come forward and lead singing, and during that time, tithes and offerings will be taken. Namathil irukkudiyana sagodhar Johnson Baba avargal sirappu paadalai paaduvaargal. நின்ன விட்டு நான் ஏனு மாடலே, நின்ன விட்டு நான் எல்லிக ஓகலே, நின்ன விட்டு நான் ஏனு மாடலே, நின்ன விட்டு நான் எல்லிக ஓகலே, நீனே நன்ன துருகவு ஆச்சரியவாகிதே, நீனே நன்ன ரட்சணை ಗುರಾನಿಯಾಗಿದೆ, ನೀನೇ ನನ್ನ ದುರ್ಗವು ಆಶ್ಚರ್ಯವಾಗಿದೆ, ನೀನೇ ನನ್ನ ರಕ್ಷಣೆ ಗುರಾನಿಯಾಗಿದೆ, ನಿನ್ನ ಬಿಟ್ಟು ನಾ ಏನು ಮಾಡಲಿ, ನಿನ್ನ ಬಿಟ್ಟು ನಾ ಎಲ್ಲಿಗೆ ಹೋಗಲಿ. Thank you.
ನನ್ನ ಜೀವಿತವ ನೀವು ಉಜ್ಜೀವಗೊಳಿಸಿ ನನ್ನ ದಾರಿಯನ್ನು ನೀನು ಸ್ಥಿರಪಡಿಸಿ ನನ್ನ ಜೀವಿತವ ನೀವು ಉಜ್ಜೀವಗೊಳಿಸಿ ನನ್ನ ದಾರಿಯಲ್ಲ ನೀವು ಸ್ಥಿರಪಡಿಸಿ ಲೋಕದಾತನ ನನ್ನನ್ನು ಬಿಟ್ಟು ನಡುತ್ತೆ ಜೀವವಾಕ್ಯವ ನನ್ನ ಬಾಯಲ್ಲಿ ಇಟ್ಟು ಹೊಸ ಕೃಪ ನೀಡಿ ನನ್ನ ನಡೆಸಿರುವೆ ನಿನ್ನ ಬಿಟ್ಟು ನಾ ಏನ ಮಾಡಲಿ ನಿನ್ನ ಬಿಟ್ಟು ನಾ ಎಲ್ಲಿಗೆ ಹೋಗಲಿ ನಿನ್ನ ಬಿಟ್ಟು ನಾ ಏನು ಮಾಡಲಿ ನಿನ್ನ ಬಿಟ್ಟು ನಾ ಎಲ್ಲಿಗೆ ಹೋಗಲಿ ಸಾಲದಲ್ಲಿ ನಾನು ಎದರುವಾಗ ತಂದೆಯಾಗಿ ಬಂದು ನನ್ನ ಬಿಡಿಸಿರುವೆ ಸಾಲದಲ್ಲಿ ನಾನು ಎದರುವಾಗ ತಂದೆಯಾಗ ಬಂದು ನನ್ನ ಬಿಡಿಸಿರುವೆ ರೋಗದ ಮಂಚದಲ್ಲಿ ಮಲಗಿರುವಾಗ ವೈದ್ಯನಾಗಿ ಬಂದು ಹೊಸ ಶಕ್ತಿ ನೀಡಿದೆ ರೋಗದ ಮಂಚದಲ್ಲಿ ಮಲಗಿರುವಾಗ ವೈದ್ಯನಾಗಿ ಬಂದು ಹೊಸ ಶಕ್ತಿ ನೀಡಿದೆ ನಿನ್ನ ಬಿಟ್ಟು ನಾ ಏನು ಮಾಡಲಿ ನಿನ್ನ ಬಿಟ್ಟು ನಾ ಎಲ್ಲಿಗೆ ಹೋಗಲಿ ನಿನ್ನ ಬಿಟ್ಟು ನಾ ಏನು ಮಾಡಲಿ ನಿನ್ನ ಬಿಟ್ಟು ನಾ ಎಲ್ಲಿಗೆ ಹೋಗಲಿ ಅಲ್ಲೆಲುಯಾ ಹಾಡಿ ಆರಾಧಿಸುವೆ ಕೈತಾಲ ತಟ್ಟಿ ನಾನು ಕೊಂಡಾಡುವೆನು ಅಲ್ಲೆಲುಯಾ ಹಾಡಿ ಆರಾಧಿಸುವೆ ಕೈತಾಲ ತಟ್ಟಿ ನಾನು ಕೊಂಡಾಡುವೆನು ಅಪ್ಪ ಪಿದಾನೆ ನಾನು ಆರಾಧಿಸುವೆ ಸತ್ಯದಿಂದಲೂ ಸತ್ಯದಿಂದಲೂ ಆರಾಧಿಸುವೆ ಅಪ್ಪ ಪಿದಾನೆ ನಾನು ಆರಾಧಿಸುವೆ ಆತ್ಮದಿಂದಲೂ ಸತ್ಯದಿಂದಲೂ ಆರಾಧಿಸುವೆ ನಿನ್ನ ಬಿಟ್ಟು ನಾ ಏನು ಮಾಡಲಿ ನಿನ್ನ ಬಿಟ್ಟ ನಾ ಎಲ್ಲಿಗೆ ಹೋಗಲಿ ನಿನ್ನ ಬಿಟ್ಟ ನಾ ಏನು ಮಾಡಲಿ ನಿನ್ನನ್ನು ಬಿಟ್ಟು ನಾ ಎಲ್ಲಿಗೆ ಹೋಗಲಿ ನೀನೇ ನನ್ನ ದುರ್ಗವು ಆಶ್ರಯವಾಗಿದೆ ನೀನೇ ನನ್ನ ರಕ್ಷಣೆ ಗುರಾಣಿಯಾಗಿದೆ ನೀನೇ ನನ್ನ ದುರ್ಗವು ಆಶ್ರಯವಾಗಿದೆ ನೀನೇ ನನ್ನ ರಕ್ಷಣೆ ಗುರಾಣಿಯಾಗಿದೆ ನಿನ್ನ ಬಿಟ್ಟು ನಾ ಏನು ಮಾಡಲಿ ನಿನ್ನನ್ನು ಬಿಟ್ಟು ನಾ ಎಲ್ಲಿಗೆ ಹೋಗಲಿ ಥ್ಯಾಂಕ್ ಯು
Still, I want to see that our worship comes to an end by 10:40 at the most. நம்மளுடைய ஆராதனையானது சரியாக 10:40க்கு முடிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். So let us focus on our program. இந்த இடத்திலே நம்மளுடைய நிகழ்ச்சியை நாம் தொடர்ந்து பார்ப்போம். The next one that a short announcement I want to make. ஒரு சில அறிவிப்புகளை நான் சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன். Some of you must have heard Daniel Dynasty program which I've been talking to you. ஒரு சிலர் நன்றாக தெரிந்திருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். Daniel Dynasty என்ற நிகழ்ச்சியை குறித்து. This is an effort to educate our leaders biblically solid and sound. இதனுடைய முயற்சி இதனுடைய தாகம் என்னவென்று சொன்னால் நம்மளுடைய தலைவர்கள் சத்தியத்திலும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் வளர்வதற்கு ஏதுவான காரியமாயிருக்கிறது. It's a very easy way of learning. இது மிகவும் சுலபமாய் கற்றுக்கொள்ளக்கூடியதான ஒரு முறைகள். You can learn it from your home. நீங்கள் உங்களுடைய வீட்டில் இருந்த வண்ணமாகவே இந்த காரியங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். And this is offered by us, and so for you it is free. So in the nigelchi anadu nammude sabayin sarbaga nadathukodidana karyam anabidinal sabai viswasigalukku idu ilavasamai kodukkukodidana nigelchi. If you have told me orally and perhaps did not get the link so far, kindly contact me after the worship. Oru vela neengal enidathile vai moolamaga neengal sollirukkalam appadi edhavadhu sonna nabargalude peyargalai naan podamil irundhu ungalku andha nigalchigal kedaikamal irukkum endru sonnal daivu seidhu enai aaradhanik appuramaga sandhithu sollumbadiya ungalai anbai kettukollugiren. This is the time for us to hear God's word. Indha neram kathrudey vasanam kekkakoodiyana oru neram. And Brother Kumaresan will be sharing God's word today. எல்லோருக்கும் காலை வணக்கம். கிரீட்டிங், குட் மார்னிங் டு ஆல் ஆஃப் யூ. உங்களுக்கு முன்பாக நிற்பதிலே நான் சந்தோஷம் அடைகிறேன், அதே நேரத்தில் பயத்தோடு காணப்படுகிறேன். As much as I feel happy standing before you all, I also have a fear. அநேக முறை இங்கே பிரசங்கம் பண்ணும்போது நம்மளுடைய தலைமை போதகர் இல்லாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை அந்த வாய்ப்பு கொடுக்கப்படும். Many a times when I have preached here, it was most of the times when the senior pastor is not around. ஆனால் இன்று காலை நேரத்தில் அவர் எனக்கு முன்பாக அமர்ந்திருக்கிறார், அவர் இருந்து கொண்டிருக்கிறார். And this morning while I would be preaching, a senior pastor seated right before me. So junior க்கு எப்பவுமே பயம் இருக்கும் இல்லைங்களா? So you know that junior would always be afraid. ஆனால் கர்த்தர் நல்லவர். But God is good. இந்த நேரத்தில் கர்த்தர் நமக்காக ஒரு அவருடைய வார்த்தையும் வசனத்தையும் நமக்கு வைத்திருக்கிறார். Today God has laid a word for each of us. இந்த காலை நேரத்தில் இந்த வாய்ப்பை கொடுத்த அருமையான தலைமை போது இருக்கும் சபையாருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். I would express my gratitude to the senior pastor and the leaders of the church. ஜான் வெஸ்லி அவர்கள் ஒரு முறை ஒரு கூட்டத்தில் பேசிக் கொண்டிருந்தார். Once when John Wesley was talking to while he was preaching to a crowd. அந்த கூட்டத்திலே ஒரு பெண்மணி அமர்ந்து கொண்டு முன்பாக அமர்ந்து கொண்டு அவர் பிரசங்கம் செய்கிறதை கேட்டுக்கொண்டே இருந்தாள். There was one lady who was seated right in the front and was listening to him. ஆனால் அவருடைய பிரசங்கத்தை கேட்பதை காட்டிலும் அவர் அணிந்திருக்கக்கூடியதான அந்த bow tie அதையே அவர் பார்த்து கொண்டிருந்தார். More than listening to his preaching, she was looking at his bow and tie. ஜான் வெஸ்லி அவர்கள் பிரசங்கத்தை முடித்து கீழே கடந்து வந்தார். After His sermon, John Wesley came down. அவர் கடந்து வந்து நிற்கும் பொழுது அந்த பெண்மணியும் கடந்து வந்து பேச ஆரம்பித்தார்கள். While he came down from the dais, that lady also came forward to talk to him. Pastor, ஒரு காரியம் என்ன ரொம்ப வேதனைப்படுத்திக் கொண்டே இருந்தது. There's one thing which kept grieving me. அது என்னவென்று சொன்னால்? And the matter is, நீங்க கட்டி கொண்டிருந்த டை. It's about the bow tie that you had. என்ன அந்த காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா டை ரெண்டு விதமான ஒரு துணி மாதிரி தொங்கிட்டு இருக்குறத நீங்க பார்க்கலாம். During those days the tie used to be like the two long extended portion. அப்ப அந்த பெண்மணி இடத்துல இருந்த சிசரை எடுத்து எங்கெல்லாம் தேவையில்லாம தொங்கிக் கொண்டிருக்கிறதோ அந்த சிசரை எடுத்து அவர்கள் கட் பண்ண ஆரம்பித்தார்கள்.
So she just wanted to cut away that extended hanging portion of the tie. அது கட் பண்ணதுக்கு அப்புறமாக ஜான் வெஸ்லியை பார்த்து இப்பொழுது நீங்கள் பார்ப்பதற்கு ரொம்ப நேர்த்தியாக இருக்கிறீர்கள் இப்பொழுது எனக்கு சமாதானம் அடிச்சு சொன்னார்கள். So she cut that long tie and made it into a bow tie and then she said now you look more smart. ஜான் வெஸ்லி அவர்கள் அந்த பெண்மணியை பார்த்து John Wesley looked at the lady and said அருமையான சகோதரியே நான் ஒரு காரியத்தை சொல்கிறேன் புண்படக்கூடாது. My dear sister I would like to say one thing do not be hurt. உங்களுடைய வார்த்தை என்னை மிகவும் வேதனைப்படுத்தினது. Your word has grieved me much. அன்படினால் உங்களுடைய நாக்கை நான் கட் செய்யட்டுமா என்று சொல்லி சொன்னார். So if that is a matter is it okay if I could cut your tongue? அநேக நேரங்களில் நம்மளுடைய வார்த்தை எப்படி இருக்கிறது என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டியது அவசியம். Many a times it is important for us to introspect how is our word. நம்மளுடைய நாவு என்று சொல்லி சொல்லும் பொழுது நாம் எதை குறித்து சொல்லுகிறோம் என்று சொன்னால் அந்த நாவின் மூலமாய் பேசக்கூடியதான வார்த்தையை குறித்து சொல்லுகிறோம். When we talk about the tongue it signifies about the words that come out of the tongue. இந்த நாட்களிலே நாம் அநேக விதங்களிலே பேசிக்கொண்டே இருக்கிறோம். These days many of us are just involved in just empty chatters. எல்லார்கிட்டயும் மொபைல் இருக்கு. All of us have mobile phones. ஒரு மொபைல்ல ரெண்டு மொபைல் வச்சிருக்காங்க. Sometimes we have two instead of one. ஒரு சிம்க்கு ரெண்டு சிம் வச்சிருக்கீங்க. Instead of one sim we have two sim. So நீங்க எல்லாருமே ரீசார்ஜ் பண்ணும்போது யார் வந்து லிமிட்டட் டாக் டைம் ரீசார்ஜ் பண்றீங்க? How many of you when you recharge your mobile phones do it for a limited talk time? எல்லாருமே unlimited talk time தான் நம்ம கேக்குறோம். All of us want to opt for unlimited talk time. என்னடி சொன்னால் நாம் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். Because we prefer to just keep talking. ஏர்டெல் கொடுக்கிறது ஆஃபர் என்னன்னா நீ எப்பொழுதே பேசிக்கொண்டே இருக்கலாம். Airtel gives this offer you can continue to talk forever. நீங்கள் என்னது phone மூலமாய் பேசலாம் WhatsApp மூலமாய் பேசலாம் Facebook மூலமாய் பேசலாம் Twitter மூலமாய் பேசலாம் வெவ்வேறு விதமான ரீதியிலே நாம் பேசுவதற்கு அநேக வாய்ப்புகளை அந்த கம்பெனிகள் ஏற்படுத்தி கொடுக்கிறது. You can communicate to people through phone through WhatsApp through Twitter and many other ways. இப்படியாக சொல்லக்கூடியதான ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். We see a lot of things of these sort these days. ஒரு மனுஷன் ஒரு நாளைக்கு பேசக்கூடிய வார்த்தை ஆண் ஒரு நாளைக்கு பேசக்கூடிய வார்த்தையை 7000 In a day on an average a man talks about 7000 words. ஆனால் பெண்கள் பேசக்கூடியதான வார்த்தை ஒரு நாளிலே 20000 And a woman on an average talks around 20000 words. அப்ப இவைகள் எல்லாம் பேசக்கூடியதான காரியங்களை பார்க்கும் பொழுது ஒரு நாளிலே 54 பேஜ் பக்கமுள்ள ஒரு புத்தகத்தை எழுத முடியும் ஒரு நாளிலே. So if we look at this in an average in a day we can write a book which has 54 portions on either side of print matter. அதே ஒரு வருஷத்துக்கு 66800 பக்கமுள்ள புத்தகத்தை நாம் எழுத முடியும். And in a year we can write a book which holds good 66800 pages on either sides. நம்மளுடைய வாழ்க்கையிலே நாம் பேசும் பொழுது நாம் என்னத்தை காண்பிக்கிறோம்? In our life when we talk what do we portray? நம்மளுடைய உள்ளத்தில் நாம் பேசும் பொழுது நாம் யார் நம்மளுடைய எண்ணங்கள் என்ன நம்மளுடைய சிந்தனைகள் என்ன நம்மளுடைய இதயத்தில் இருக்கக்கூடியதான காரியங்கள் என்ன என்பதை வார்த்தையின் மூலமாய் நாம் வெளிப்படுத்துகிறோம். When we talk we reveal to people about who we are what our thoughts are and what is our heart's desire. அனபடினால் இந்த காலை நேரத்திலே நாம் சிந்திக்க தெரிந்து கொள்ளப்பட்டதான ஒரு தலைப்பு என்னவென்றால் நம்மளுடைய நாவை எப்படி அடக்குவது. Today's title for the sermon is controlling our tongue. உங்களிடத்திலே வேதம் இருக்கும் என்றால் தயவு செய்து யாக்கோபு 3 அதிகாரம் வசனம் 1-12 வரை உள்ள வசனங்களுக்கு நேராக திருப்பி கொள்ளுங்கள். If you have your bible kindly turn it to James chapter 3 verses 1 to 12. இந்த பகுதி ஒரு பக்கமாக இருந்தாலும் இந்த யாக்கோபு என்றதான நிருபத்தை குறித்து நாம் வாசிக்கும் பொழுது அவர் யார் அவர் எந்த நோக்கத்திற்காக எழுதினார் என்பதையும் கூட நாம் தெளிவாய் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். Before we get into this scripture let's try to understand who's James and why was this book written. யாக்கோபு புத்தகத்திலிருந்து யூதா புத்தகம் நிருபம் வரைக்கும் நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அவைகள் எல்லாமே பொதுவான நிருபங்களாக காணப்படுகிறது. From the book of James to the epistle of Jude these are general books.
இந்த இந்த பொதுவான நிருபங்கள் என்று சொல்லி சொல்லும் பொழுது எந்த ஒரு குறிப்பிட்ட சபைக்கும் எழுதாதபடி விசுவாசிகள் துயரத்தின் நிமித்தமாக துன்பத்தின் நிமித்தமாக பரவியிருக்கக்கூடியதான எல்லா ஜனங்களுக்கும் எழுதக்கூடியதான ஒரு நிருபங்களாய் காணப்படுகிறது. Now when we say these are general books, these are books written to the churches who are going through suffering and troubled times. So இந்த நேரத்திலே யாக்கோபுனுடைய ஏன் எதிர் இந்த நிருபத்தை எழுதுகிறார் என்று நாம் பார்ப்போம் என்றால் Now if we have to analyze why this book was written முதலாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கும் பொழுது அவர் எழுதுவது முதலாவது நூற்றாண்டிலே இருந்ததான யூத கிறிஸ்துவர்கள் அங்குமிங்குமாய் பரவியிருக்கக்கூடியதான எல்லா தேசங்களிலும் பரவியிருக்கக்கூடியதான நபர்களுக்கு எழுதக்கூடியதான ஒரு நிருபமாய் காணப்படுகிறது. This book James was written to most of the people who are across to all the Roman people who are spread across. ஒன்றாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கும் பொழுது கிறிஸ்துவர்கள் துன்பத்திலே பொறுமையாய் இருக்கக்கூடியவர்கள் என்பதை குறித்து சொல்லுகிறார். The first chapter emphasizes on the fact Christians have patience in troubles. இரண்டாவது அதிகாரத்தில் நாம் பார்க்கும் பொழுது சத்தியத்திலே கிறிஸ்துவர்கள் எப்படியாக செயல்படுகிறார்கள் என்பதை குறித்து சொல்லுகிறார். And in the second chapter we see how Christians practice the truth. மூன்றாம் அதிகாரத்திலே அவர் சொல்லும் பொழுது நாவின் மேல் கிறிஸ்துவர்கள் அதிகாரம் கொண்டவர்களாக காணப்பட வேண்டும் என்று சொல்லி சொல்லுகிறார். And in the third chapter we see how Christians have power over their tongue. இந்த காலை நேரத்தில் ஒரு சில வசனங்களை நான் தெரிந்தெடுத்து கொண்டதான பகுதிக்கு முன்பாக வாசிப்பதற்கு முன்பாக இன்னொரு வசனங்களை நாம் வாசித்து அறிந்து கொள்வோம். Before we read James chapter 3, let's also read a few other verses. இங்கே ஒரு சில வசனங்களை நான் இங்கே உங்களுக்காக அந்த ஸ்லைடில் போடப்பட்டிருக்கிறது. I have displayed few verses for you here. இந்த வசனங்களை நீங்கள் வாசிக்கும் பொழுது When you read these verses, இது மிகவும் ஒரு முக்கியமான வசனங்களாய் காணப்படுகிறது. நாம் பேசக்கூடிய தியானிக்கூடியதான வசனங்களுக்கு ஏற்றதாய் காணப்படுகிறது. These are most appropriate for us to analyze in today's sermon. அனபடினால் தயவு செய்து இந்த வசனங்களை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். கவனமாய் கேளுங்கள். வேதம் இருக்கும் என்று சொன்னால் நீங்களும் கூட அதை பார்த்து சிந்திக்கும்படியாக என்னோடு கேட்டுக்கொள்கிறேன். Please listen and do look into your Bible as I read this for you. ஆகையால் என் பிரியமான சகோதரரே, யாவரும் கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும் கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க கடவர்கள். James 1:19, my dear brothers, take note of this. Everyone should be quick to listen, slow to speak and slow to become angry. யாக்கோபு 1 அதிகாரம் வசனம் 26 இப்படி வாசிக்கிறோம். உங்களில் ஒருவன் தன் நாவை அடக்காமல் தன் இருதயத்தை வஞ்சித்து தன்னை தேவன் பக்தியுள்ளவன் என்று எண்ணினால் அவனுடைய தேவ பக்தி வீணாய் காணப்பட்டிருக்கும். James 1:26 If anyone considers himself religious and yet does not keep a tight rein on his tongue, he deceives himself and his religion is worthless. நீதிமொழிகள் 18 அதிகாரம் 21 வசனத்திலே வாசிக்கும் பொழுது மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். Proverbs 18:21 The tongue has the power of life and death. And those who love it will eat its fruit. இந்த நேரத்திலே நாம் தெரிந்து கொள்ளதான வாசிக்கப்பட்டதான பகுதிக்கு நேராக நாம் கடந்து வரலாம். Now let's go to the our chosen scripture for the day. யாக்கோபு 3 அதிகாரம் வசனம் 1 முதல் 12 உள்ள வசனத்தை நாம் வாசிப்போம். Let's read James chapter 3 verses 1 to 12. இந்த நேரத்தின் தியானத்திற்காக வசனம் 1 முதல் 6 வரை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். For today's meditation I would like to read for you verses 1 to 6. சகோதரரே, அதிக ஆக்கினியை அடையோம் என்று அறிந்து உங்களில் அநேகர் போதகராகாதிருப்பீர்களாக. நாம் எல்லோரும் அநேக விஷயங்களில் தவறுகிறோம். ஒருவன் சொல் தவறுதனானால் அவன் பூரண புருஷனும் தன் முழு சரீரத்தையும் கடிவானத்தினாலே அடக்கிக் கொள்ளக்கூடியனுமாயிருக்கிறான். பாருங்கள், குதிரைகள் நமக்கு கீழ்ப்படியும்படிக்கு அவைகளின் வாய்களில் கடிவாளம் போட்டு அவைகளுடைய முழு சரீரத்தையும் திருப்பி நடத்துகிறோம். கப்பல்களையும் பாருங்கள், அவை மகா பெரிதாயிருந்தாலும் கடும் காற்றினால் அடிபட்டாலும் அவைகளை நடத்துகிறவன் போகும்படி யோசிக்கும் இடம் எதுவோ அவ்விடத்திற்கு நேராக மிகவும் சிறிதான சுக்கலினாலே திருப்பப்படும். அப்படியே நாவானதும் சிறிய அவயமாயிருந்தாலும் இருந்தும் பெருமையானவைகளை பேசும். பாருங்கள், சிறிய நெருப்பு எவ்வளவு பெரிய காட்டை கொளுத்தி விடுகிறது. நாவும் நெருப்புதான், அது அநீதி நிறைந்த உலகம். நம்முடைய அவயங்களில் நாவானது முழு சரீரத்தையும் கரைப்படுத்தி ஆயுள் சக்கரத்தை கொளுத்தி விடுகிறதாயும் நரக ஆக்கினினால் கொளுத்தப்படுகிறதாயும் இருக்கிறது. சகலவிதமான மிருகங்கள்
பறவைகள் ஊரும் பிராணிகள் நீர் வாழும் ஜந்துக்கள் ஆகிய இவைகளின் சுவாவும் மனுஷோ சுவாவத்தால் அடக்கப்படும் அடக்கப்பட்டதும் உண்டு. நாவை அடக்க ஒரு மனுஷனாலும் கூடாது. அது அடங்காத பொல்லாங்குள்ளதும் சாவுக்கேதுவான விஷம் நிறைந்ததுமாயிருக்கிறது. அதனாலே நாம் பிதாவாகிய தேவனை துதிக்கிறோம். தேவனுடைய சாயலின்படி உண்டாக்கப்பட்ட மனுஷரை அதனாலே சபிக்கிறோம். துதித்தலும் சபித்தலும் ஒரே வாயிலிருந்து புறப்படுகிறது. என் சகோதரரே, இப்படி இருக்கலாகாது. ஒரே ஊற்று கண்ணிலிருந்து தித்திப்பும் கசப்புமான தண்ணீர் சுரக்குமோ? என் சகோதரரே, அத்திமர ஒலிவ பழங்களை திராட்சை செடி அத்தி பழங்களை கொடுக்குமோ? அப்படி ஓர்ப்பான நீரூற்று தித்திப்பான ஜலத்தை கொடுக்க மாட்டாது. James chapter 3 verses 1-12. Not many should become teachers, my brothers, knowing that we will receive a stricter judgment. For we all stumble in many ways. If anyone does not stumble in what he says, he is a mature man who is also able to control his whole body. Now when we put bits into the mouths of horses to make them obey us, we also guide the whole animal. And consider ships, though very large and driven by fierce winds, they are guided by a very small rudder wherever the will of the pilot directs. So too, though the tongue is a small part of the body, it boasts great things. Consider how large a forest a small fire ignites. And the tongue is a fire. The tongue, a word of unrighteousness, is placed among the parts of our bodies. It pollutes the whole body, sets the course of life on fire, and is set on fire by hell. For every creature, animal or bird, reptile or fish, is tamed and has been tamed by man. But no man can tame the tongue. It is a restless evil, full of deadly poison. With it we bless our Lord and Father, and with it we curse men who are made in God's likeness. Out of the same mouth come blessing and cursing. My brothers, these things should not be this way. Does a spring pour out sweet and bitter water from the same opening? Can a fig tree produce olives, my brothers, or a grapevine produce figs? Neither can a salt water spring yield fresh water. இங்கே நாம் பார்க்கும் பொழுது நாம் என்ன அறிகிறோம் என்று சொன்னால், நாவின் வல்லமை. முதலாவதாக நாம் அறிந்து கொள்ள வேண்டியதான காரியம் நாவின் வல்லமை. வசனம் 1-6 வரை. Verses 1-6 talks about the power of tongue. முதலாவது யாக்கோபு சொல்லும் பொழுது, சகோதரரே நீங்கள் அநேகர் போதகராக இருப்பீர்களாக. In the first verse James says that, my dear brothers, it is not good that many of you would become teachers. இந்த வசனத்தை நாம் அறிந்து கொள்ள நாம் என்ன நடந்தது என்பதை குறித்து அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். Before we understand this verse, we need to know what happened before this. அந்த நாட்களிலே கிறிஸ்தவர்களாக இருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் யூத குலங்களிலிருந்து யூதர்கள் கிறிஸ்தவர்களாக மாறி கடந்து வந்ததை நாம் பார்க்கிறோம். During those days the Christians were the people who were actually out of the Jewish background. யூதர்கள் எல்லோரும் சினகோகுகளில் இருப்பார்கள், தேவனை ஆராதிப்பார்கள். All the Jews worshiped the God in the synagogue. அந்த சினகோகுகளில் எல்லோரும் பேசுவதற்கு எல்லோருக்கும் வாய்ப்புகள் இருக்கிறது, எல்லோரும் பேசுவார்கள். And in the synagogue everyone had the opportunity to talk and teach. அப்போ அங்கே போதிப்பது என்பது ஒரு பிரிஸ்டேஜ், ஒரு பெரிய ஒரு நேர்த்தியான வேலை என்று சொல்லி அவர்கள் கருதுவதுண்டு. And they used to consider that preaching there is a matter of much privilege. யோசித்து பாருங்கள், நம்மளுடைய சபையிலே பிரசங்கம் பண்ணும் பொழுது ஒரு பிரசங்கியார் மாத்திரம் பிரசங்கம் பண்ணுவார், மற்றவர்கள் எல்லோரும் அமைதியாக நாம் கேட்பதுண்டு. Just imagine in our church there is one preacher who would preach and we all would quietly listen. ஆனால் அந்த நாட்களில் என்ன நடந்தது என்று சொன்னால், ஒருவர் பிரசங்கம் பண்ண பிற்பாடு இன்னொருவர் இருந்து இன்னொரு காரியத்தை பேசுவார், இன்னொருவர் இருந்து இன்னொரு காரியத்தை பேசுவார்கள். அவர்கள் பேசுவதெல்லாமே சத்தியமாக இருக்கலாம், ஆனால் அவர்கள் பேசுவது என்னவென்று சொன்னால், எந்த ஒரு முறையும் இல்லாதபடி எல்லோரும் போதகர்களாக வேண்டும், எல்லோரும் டீச்சர்களாக வேண்டும், எல்லோரும் தங்களை யார் என்று சொல்லி காண்பிக்க வேண்டும் என்று சொல்லி விரும்பக்கூடியதான் ஒரு கூட்டமாய் காணப்பட்டிருந்தது. But during those days in the synagogue there used to be one person who would talk, and right after that there will be yet another person who would talk, and right after that yet another person, and this is how it used to go on. So everyone wanted to talk, everyone wanted to preach,
It may not actually be right, but there was no order that was followed then. அவர்கள் என்ன நினைக்கிறார் என்று சொன்னால், போதகர்களாக இருப்போம் என்று சொன்னால், எல்லாவிதமான கனமும் எல்லாவிதமான வாய்ப்பும் நமக்கு கிடைக்கும் என்று சொல்லி அவர் நினைத்துக் கொள்கிறார்கள். So they used to think that if we used to preach, we used to get all kind of honor and privilege. போதகர்களாக இருப்பது வாய்ப்புகள் கடந்து வரும், வாய்ப்போடு நமக்கு என்ன கடந்து வருகிறது என்று சொன்னால், மிக பெரிதான பொறுப்புகளும் இருக்கிறதை நாம் உணர வேண்டும். We would get opportunity to preach, but we must also understand that with the preaching and the teaching work we would have much more responsibilities. பொறுப்புகளை நாங்கள் செய்யும் மட்டும் மாறாக எங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்ப்பது தவறு என்பதை குறித்து தான் யாக்கோபு இங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். Here James talks about the fact that just discerning the responsibilities but just assuming the pride of being a preacher is wrong. அதாவது போதகராக இருக்கும் வேண்டியவர்கள் நிறைய காரியத்தை அறிந்திருக்க வேண்டியது அவசியம். It is important for a preacher to know a lot more things than the others. அவர்கள் அதிகமாய் பேசக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். They are supposed to be the people who are endowed with the gift of talking. அவர்கள் அநேக காரியங்களை படித்து புரிந்து அறிந்து கொள்ள வேண்டியவர்களாய் காணப்படுகிறார்கள். They are the people who are required to read, research and understand many facts. அவர்கள் எதை போதித்தாலும் அவர்கள் போதிக்கிற பிரகாரமாக நடக்க வேண்டும் என்பதுதான் யாக்கோபுனுடைய விருப்பமாய் காணப்படுகிறது. It was James' desire that whatever the preacher would talk, they are supposed to emulate the same in their lives. ஆனால் அங்கிருந்த ஜனங்கள், அங்கிருந்தான விசுவாசிகள் என்ன நினைக்கிறார்கள் நடிச்சனால், நாங்கள் போதித்தால் போதும், நாங்கள் அதன்படி நடக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதை அவர்கள் உணர்கிறார்கள். But those people thought that it is just enough just to preach and not to practice anything in their lives. அதே நேரத்தில் வேத வசனம் சொல்கிறது என பார்க்கிறோம், ஊழியத்தை வாஞ்சிக்கிறவர்களுக்கு விருப்பம் இருக்க வேண்டியது அவசியம். அதே நேரத்தில் இது வந்து உன்னதமான ஒரு அழைப்பாய் காணப்பட வேண்டும் என்பதை நாம் பார்க்கிறோம். But at the same time, we see in the scripture that it is good for people to have the longing towards preaching and it is a very good utmost call. இது பரிசுத்த நோக்கமாய் காணப்பட வேண்டும். It is a holy calling. பரிசுத்த நோக்கம் என்று சொன்னால் ஊழியம் செய்கின்றதான தாகத்தை கொண்டதான நோக்கமாய் காணப்பட வேண்டும். They must have the thirst to do the ministry which is of utmost prior calling. நான் பரிசுத்தமான காரியத்தை செய்கிறேன், இதிலே எனக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது, அதே நேரத்தில் எனக்கு நிறைய பொறுப்புகளும் இருக்கிறது என்பதை உணர வேண்டும். The people must realize that I am doing a holy thing. Along with that, there are many more responsibilities which are tagged by. அப்ப ஏன் அவர் சொல்கிறார் நீங்கள் अनेகர் பிரசங்கியாக வேண்டாம் என்று சொல்லி? So why is he telling that not many should become teachers? காரணம் என்னவென்றால் நீங்கள் அதிக ஆக்கினி தீர்ப்புக்குள்ளாக கடந்து செல்வீர்கள். Because you will come to judgment towards judgment of the fire. ஆனால் சவால் என்னவென்று சொன்னால், But the challenge here is நீங்கள் எதை பிரசங்கிக்கிறீர்களோ அதன்படியா நீங்கள் செய்ய வேண்டும். Whatever you preach you must be able to practice that. இன்னொரு காரியத்தை சொல்லுகிறார், நாம் எல்லோரும் अनेक விதங்களிலே தவறுகிறோம். He also says another thing, most of us falter in many things. யாக்கோபு சொல்லும் பொழுது மிக நேர்த்தியாக சொல்லுகிறார், நாம் எல்லோரும் இடிச்சொல்லை. And he very clearly says all of us falter. அவரையும் சேர்த்து அவர் சொல்லுகிறார். Including himself. நான் நீங்கள் மட்டும் தவறுகிறீர்கள் என்று சொல்லி சொன்னால் அது தவறு. If he says as just you all falter, that's incorrect. நாம் எல்லோரும் தவறுகிறோம். He says all of us falter. ஏனென்று சொன்னால் நாம் அதிகமாய் பேச பேச அநேக காரியங்களிலே நாம் தவறிக்கொண்டே இருக்கக்கூடியவர்களாகவே காணப்படுகிறோம். Because as much as we continue to talk and talk we tend to falter as we talk. நாம் அதிகமாய் போதிக்க போதிக்க நாம் அநேக காரியங்களிலே அந்த போதனின் பிரகாரமாக நாம் வாழ முடியாதவர்களாய் நாம் காணப்படுகிறோம். As we continue to preach and preach many a times we may not be able to live up to the mark of our preaching. So யாருமே கரெக்டானவர்கள் அல்ல என்பதை குறித்து அவர் சொல்கிறார். So here he says that no one is correct. ஆனால் ஒரு மனுஷன் தன் முழு சரீரத்தையும் அவன் சரியாக நடத்துவான் என்று சொன்னால் அவன் பரிபூர்ணமான மனுஷன் என்று சொல்லி சொல்கிறார். But if he says that if one person is able to control his whole body he is a mature man. எல்லோரும் பரிபூர்ண மனுஷர்களாய் காணப்படுகிறோமா? Do all of us look like a mature person? இல்லை. No. ஆனால் இங்கே பார்க்கும் பொழுது நாவின் வல்லமையை குறித்து சொல்லும் பொழுது நாவு வல்லமை அது நாவின் வல்லமை என்ன சொல்லுகிறது என்று சொன்னால் வழிநடத்துதலின் வல்லமை கொண்டிருக்கக்கூடியதாக இருக்கிறதை பார்க்கிறோம். Now here when we talk about the power of tongue it talks about the power of the direction that like it takes life through. இங்கே ரெண்டு விதமான படங்கள் இருக்கிறதை இங்கே பார்க்கலாம். You can see two different kind of pictures here. யாக்கோபு 3 வசனத்திலே வாசிக்கிறோம், பாருங்கள் குதிரை நமக்கு கீழ்ப்படியும்படிக்கு அவைகளின் வாய்களில் கடிவாளம் போட்டு அவைகளுடைய முழு சரீரத்தையும் நடத்துகிறோம் என்று சொல்கிறார். James in verse 3 says that if we would want the horse to listen to us we would put the bits to it so then it would go in the same direction that the rider intends. அதாவது அந்த குதிரையை குறித்து நான் பார்க்கும் பொழுது
So when we see this horse, ஒரு குதிரை ரெண்டு குதிரைகளுக்கு கடிவாளம் போட்டிருக்கிறது நீங்கள் பார்க்கலாம். You see that there are two horses which have the bits in the picture here. ஒரு குதிரைக்கு கடிவாளம் இல்லாமல் இருக்கிறது. And one doesn't have the bit. யார் எந்த நபர்கள் நீங்கள் குதிரை பிரயாணம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் யார் கடிவாளம் போட்ட குதிரையிலே பயணம் பண்ணுவார்கள் யார் கடிவாளம் போடாத குதிரையிலே பயணம் பண்ணுவார்கள். Now if you have to choose about the which kind of horse you would want to ride on, would you choose the horse which has the bits or the one without the bits? கடிவாளம் போட்டதான குதிரையிலே மாத்திரம் நான் பிரயாணம் பண்ணுவேன். I would definitely want to travel in the horse which has the bits. ஏன் என்று சொன்னால் நான் அந்த குதிரையின் மேல் உட்கார்ந்து நான் அதை பிடித்து அதனுடைய கடிவாளம் என்னுடைய கரத்தில் இருக்கிறது அதை நான் பிடித்து நடத்தும் பொழுது நான் எங்கே போக வேண்டும் நினைக்கிறேனோ அந்த இடத்துக்கு என்னை சரியாக அழைத்து செல்லும். Because I know that when I can ride on the horse which has the bits, I would be able to handle its bridle and take it to the direction in which I intend. ஆனால் கடிவாளம் போடாத குதிரையிலே நான் பிரயாணம் செய்வேன் என்று சொன்னால் குதிரை ஒரு பக்கம் இருக்கும் நான் இன்னொரு பக்கமாய் காணப்படுவேன். But if I take a journey with a horse which doesn't have the bits, the horse will go in one direction and I would be in another direction. காரணம் என்று சொன்னால் அதுல எந்த விதமான பிடித்தமும் என்னிடத்தில் இல்லை. Because there is no grip for me over the horse. அதனுடைய முழு சரீரத்தை நான் ஆட்கொண்டு நடத்துவதற்கு என்னிடத்தில் எந்த விதமான உபகரணங்களும் இல்லை. I do not have any equipment to take charge over the horse. யாக்கோபு சொல்லுகிறார் உதாரணமாக குதிரையை பாருங்கள். James says, for an example, just look at this horse. அந்த குதிரைக்கு கடிவாளம் போடப்பட்டிருக்கிறது. This horse has the bits. கடிவாளம் போட்டதான குதிரையிலே பிரயாணம் செய்யும் பொழுது நமக்கும் பாதுகாப்பு இருக்கிறது குதிரையும் சரியான ரீதியிலே பயணம் பயணிக்கும். It is safer to travel for us in the horse which has the bits and also for the horse to go in the intended direction. So குதிரை நாம் சொல்லுகிற விண்ணமாக நம்முடைய ஆளுகை கீழாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். So the horse will listen to us and will be in our dominion. இரண்டாவது உபகரணமாக உதாரணமாக அவர் சொல்லும் பொழுது, as a second example he says, கப்பலை பாருங்கள். Just look at the ship. அவைகள் மகா பெரிதாய் காணப்படுகிறது. Ship is such a huge thing. கடும் காற்றினாலும் அடிபட்டாலும் அவைகளை நடத்துகிறவன் போகும்படி யோசிக்கும் இடம் எதுவோ அவ்விடத்திற்கு நேராக மிகவும் சிறிதான சுக்கானாலே திருப்பப்படும் என்று சொல்லி பார்க்கிறோம். Though the ship is very large and driven by fierce winds, they are guided by a very small rudder. அங்கே அந்த ரெட் பகுதியிலே காணப்படக்கூடியதான் அந்த சுக்கான். What you see in the red picture here is a rudder. அது பெரிய கப்பலுக்கு ஒரு சிறிய சுக்கான் மட்டும் இருக்கிறது என பார்க்கிறோம். For such a huge ship we see such a small rudder. பாருங்க அது அந்த ரட்டர் அந்த காரியம் அந்த சுக்கான் இருக்கிறதே நாம் பார்க்க முடியாது. So we cannot actually see the rudder when we see the huge manifest ship. அது அந்த கப்பலுக்கு கீழாக அடித்தளத்திலே காணப்படும். It would be at the basement of the ship. அப்போ அந்த சுக்கான் அதை பயன்படுத்தி அந்த மாலுமி அந்த கப்பலை சரியான ரீதியில் நடத்துகிறதை நாம் பார்க்கிறோம் ஓட்டுகிறதை பார்க்கிறோம். Now this ship is controlled by the operator who takes charge of this ship. ஒருவேளை அந்த சுக்கான் இல்லாத கப்பல் இருக்குமா? Now will there be a ship without the rudder? அப்படி அந்த கப்பல் இருக்கும் என்று சொன்னால் அது அந்த காற்று அடிக்கும் பொழுது புயல் வரும் பொழுது தண்ணீர்கள் கொந்தளிக்கும் பொழுது அந்த கப்பலினாலே நேர்த்தியாக கடந்து செல்ல முடியாது. Perhaps if there is a ship without the rudder, then this ship might definitely be tossed and driven away whenever there is a fierce wind. So இதெல்லாம் எதை காண்பிக்கிறது என்று சொன்னால், Now what does all this signify? வழிநடத்துதலே வல்லமை இருக்கிறதை பார்க்கிறோம். We see there is power in the direction. அதிலே அதை சரியான ரீதியிலே நடத்தக்கூடிய நபர்களுக்கு உபகரணங்கள் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். We see that there is this direction factor matters a lot about the equipment which operates them. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது, When we look at the life of Lord Jesus Christ, அவர் இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடியதான சூழ்நிலையிலே, While he was into his ministry in this world, அவர் பேசினதன வார்த்தை ஜனங்கள் கேட்டு ஆச்சரியம் அடைந்தார்கள். Every word that he spoke, it astonished the people. காரணம் என்று சொன்னால் அவர் சொன்னதன வார்த்தையிலே ஒரு நோக்கம் இருந்தது. அவர் எந்த நோக்கத்திற்காக காரியங்களை செய்கிறார் என்பதை சொன்னார். அந்த சொன்னதான வார்த்தைகளுக்கு அதிகாரம் இருந்ததை நாம் பார்க்கிறோம். Because for every word that he spoke there was a purpose and there was authority in every word that he said. ஆனால் அவர் ஒருபொழுதும் தன்னுடைய நாவிலே அவர் பாவம் செய்யவில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். And we also see that never once did he sin by his words. அவர் பாவம் செய்யவில்லை, அவருடைய நாவிலே பாவமும் இல்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். He never sinned and in his words there was no sins at all. முதலாவது நாவினுடைய வல்லமை. Firstly, the power of the tongue. அந்த நாவினுடைய வல்லமை இருக்கும் பொழுது அது சரியாக வழிநடத்த வேண்டியது அவசியம். And when there is power in the tongue, it is required to direct it in the right place. அந்த இரண்டாவது காரியமாக பார்க்கும் பொழுது, And secondly, when we see,
நாவுக்கு வல்லமை இருக்குது போல நாவும் பெரிய அழிவை ஏற்படுத்தும் என்று நாம் அறிந்து கொள்கிறோம். Just like how the tongue has the power, it also has the power to destroy. வசனம் இப்படியாக சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். வசனம் 5-ல் நாம் பார்க்கிறோம், அப்படியே நாவானதும் சிறிய அவயமாயிருந்தாலும் பெருமையானவைகளை பேசும் பாருங்கள். சிறிய நெருப்பு எவ்வளவு பெரிய காட்டை கொளுத்தி விடுகிறது. Verse 5. So too, though the tongue is a small part of the body, it boasts great thing. Consider how large a forest a small fire ignites. இந்த நாவுக்கு என்ன இருக்கிறது என்றால் அழிப்பதற்கான வல்லமை இருக்கிறது என பார்க்கிறோம். This tongue has the ability to destroy. அப்போ அந்த நாவின் சொல்லும் பொழுது வெறும் சரீர பிரகாரமாக இருக்கக்கூடிய நாவை சொல்லவில்லை, அவர் பேசக்கூடியதான வார்த்தைகள் ஏற்கக்கூடியதான காரியத்தை குறித்து சொல்லுகிறார். So here we see that when we talk about tongue, it's just not the organ tongue but about the power of tongue. இங்கே நாம் பார்க்கிறோம், here what we see is சிறிய ஒரு நெருப்புதான், a very small spark of fire. சிறிய நெருப்பு ஒரு பெரிய காட்டை கொளுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். This small spark of fire is able to destroy a huge forest. ஏன் அப்படியாய் கொளுத்துகிறது? Why is it so? வசனம் 5 லிருந்து 7 வரை நாம் வாசிக்கும் பொழுது, in verses 5 to 7 when we read, நாவும் நெருப்புதான், அது அநீதி நிறைந்த உலகம். நம்முடைய அவயங்களில் நாவானது முழு சரீரத்தையும் கரைப்படுத்தி ஆயுள் சக்கரத்தை கொளுத்தி விடுகிறதாயும் நரக அக்கினியினால் கொளுத்தப்படுகிறதாயும் இருக்கிறது. Verse 6, and the tongue is a fire, the tongue, a world of unrighteousness, is placed among the parts of the body. It pollutes the whole body, sets the course of life on fire, and it is set on fire by hell. சகலவிதமான மிருகங்கள், பறவைகள், ஊரும் பிராணிகள், நீர் வாழும் ஜந்துக்கள் ஆகிய இவைகளில் சுபாவம் மனுஷ சுபாவத்தால் அடக்கப்பட்டதும் உண்டு. For every creature, animal or bird, reptiles or fish, is tamed and has been tamed by man. இங்கே நாம் பார்க்கும் பொழுது எவ்வளவான காரியத்தை ஏற்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். And here we see something that is very true in nature. யாக்கோபு சொல்கிறார், இது நாவு சிறிய அவயம் தான். James says that yes, tongue is a small part of the body. நாம் கண்ணாடியை பார்க்கும்போது நாம் எதை பார்க்கிறோம்? When we look at ourselves in the mirror, what do we see? நம் முகத்தை பார்க்கிறோம். We see our face. நம்மளுடைய கண்களை பார்க்கிறோம். We see our eyes. நம்மளுடைய மூக்கை பார்க்கிறோம். Our nose. நம்மளுடைய காதை பார்க்கிறோம். We see our ears. நம்மளுடைய உதடுகளை பார்க்கிறோம். And we see our lips. ஒரு சில நேரத்திலே நம்மளுடைய பல்களையும் கூட நாம் பார்ப்போம். At times we also see our teeth. ஆனால் நம்மளுடைய நாவை நாம் யாராவது பார்க்கறங்களா? Do we actually also see our tongue? ஆனால் எங்கிருந்து இந்த விதமான வார்த்தைகள், இந்த விதமான சொற்கள், வார்த்தைகள் எங்கிருந்து வருகிறது என்று சொன்னால் அந்த நாவிலிருந்து தான் வருகிறது. But if we have to think from where does all these words come, it's from our tongue. So யாக்கோபு என்ன சொல்கிறார்? So what is James talking about? பாருங்க, ஆண்டவர் எவ்வளவு நேர்த்தியாக நம்மை படைத்திருக்கிறார். Just look how perfectly God has created us. ஆனால் நாம் பாவம் நிறைந்த மனுஷனாய் காணப்படுகிறால், பாவம் செய்யக்கூடிய நபராய் இருக்கிறபடினால் நம்மளுடைய நாவினுடைய தன்மை எப்படியாய் மாறிவிட்டது? Because we are born in sin and we are tend to fall to make sin, what is the essence of our tongue? நாவு ஒரு தீக்கு, நெருப்புக்கு இணையாய் காணப்படுகிறது. Tongue is symbolized to a fire. இரண்டாவதாக நாம் பார்க்க வேண்டியது, secondly what we see is, முதலாவது நாம் பார்த்தோம் நாவின் வல்லமை, firstly we saw the power of tongue, இரண்டாவதாக நாவினால் ஏற்படும் பிரச்சனைகள், secondly the challenges, the problems that comes because of the tongue. நாவினால் ஏற்படக்கூடியதான பிரச்சனைகள், the problems that comes because of tongue. அதான் வசனம் 7 இருந்து 12 வரை நாம் வாசிக்கிறோம். There we see in verses 7 through 12. இங்கே யாக்கோபு சொல்கிறார், முதலாவதாக நாவை அடக்க முடியாத ஒரு அவயமாய் காணப்படுகிறது. James says that tongue is an organ which cannot be tamed. அது பொல்லாது நிறைந்ததாய் காணப்படுகிறது. It is filled with evil. முதல் பிரச்சனை என்ன சொல்கிறார் என்றால், And the first problem that he says is, நாவை அடக்க முடியாது. You cannot tame the tongue. இரண்டாவது, நாவானது சீரற்றதாய் காணப்படுகிறது. Secondly, it is a tongue is a restless evil. மூன்றாவதாக, நாவானது இயற்கைக்கு முரண்பாடாக செயல்படக்கூடியது. And thirdly, tongue is something which works beyond nature's control. அப்ப இதை நாம் எப்படி தெரிந்து கொள்ள முடியும்? So how do we understand these? இந்த காரியத்தை நாம் ஒரு உதாரணமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். Let's understand this with an example. ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 6 அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது, If we see the book of Isaiah chapter 6,
ஏசாயா தீர்க்கதரிசி நமக்கு எல்லோருக்கும் தெரியும் ஒரு பெரிய தீர்க்கதரிசி. We all know that Isaiah, prophet Isaiah is a big prophet. ஆண்டவருக்காக மகிமையாக ஊழியம் செய்யக்கூடியதான தீர்க்கதரிசி. He was a prophet who worked for the glory of God. 6 அதிகாரம் வசனம் 5 லே நீங்கள் வாசிப்பீர்களானால் In verse 6 chapter 5 if you read. அவர் சொல்லுகிறார் நாவை குறித்து அப்பொழுது நான் ஐயோ அதமானேன் நான் அசுத்த உதடுள்ள மனுஷன் அசுத்த உதடுள்ள ஜனங்களின் நடுவில் வாசமாயிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். Isaiah talks about the tongue in Isaiah chapter 6 verse 5 and he says this way Woe to me for I am ruined because I am a man of unclean lips. எப்பொழுது இவர் அறிந்து கொண்டார்? And when did he realize this? தேவனுடைய சமூகத்திலே அங்கே குறுக்கக்கூடியதான தேவ தூதர்கள் அவர்களை தேவனை துதித்துக் கொண்டிருக்கிறார்கள். He realized this while he was in the presence of God and the angels of God praising him. தேவனுடைய பிரசன்னம் மகிமையினாலே நிரப்பப்பட்டிருக்கிறது. When the church was filled with the presence of God. அங்கே தேவனுடைய பிரசன்னத்திலே அவர் நிற்கும் பொழுது ஐயோ நான் அதமானேன் என்று சொல்கிறார். When he was standing in the presence of God he says who is me and I am ruined. காரணம் என்ன சொன்னா The reason being தேவனுடைய சமூகம் பரிசுத்தமான சமூகம் The presence of God is a holy one ஆனால் நானோ அசுத்த உதடுள்ளவனாய் காணப்படுகிறேன் But I am a man with unclean lips என்னுடைய நாவினாலே அசுத்தமான காரியங்களை பேசியிருக்கிறேன் And from my lips I have spoken unclean words அசுத்தமான காரியங்களுக்காக நான் என்னுடைய நாவை உபயோகப்படுத்தியிருக்கிறேன் I have used my tongue to say unclean things நம்மளுடைய வாழ்க்கையிலும் கூட நாம் நினைத்து பார்க்கும் பொழுது Even in our lives when we have to reflect ஆண்டவர் நமக்கு நாவை கொடுத்திருக்கிறார் God has given us tongue நாம் தமிழ்ல சொல்லுவோம் ஒரு பழமொழியாக நாவில்லாத எலும்பில்லாத நாக்கு என்ன வேணா பேசின்னு சொல்லி There is a saying in Tamil which says that since the tongue doesn't have the bone it can say anything காரணம் என்னச்சுனால் எது வேணாலும் பேசும் It can talk anything என்னச்சுனால் இந்த நம்மளுடைய நாவிலே எந்தவிதமான எலும்பும் இல்லை There is no bones within our tongue அந்த நாவுக்கு எட்டு விதமான நரம்புகள் மட்டும் சம்பந்தப்பட்டிருக்கிறது சதைகள் மட்டும் சம்பந்தப்பட்டிருக்கிறது The tongue is just a fleshy organ which is connected by 8 nerves நான் நல்லவனாய் காணப்படுகிறேனா சரீர பலவீனத்தோடு காணப்படுகிறேன் என்று சொல்லி டாக்டர் இடத்துல நான் கடந்து போவேன் என்று சொன்னால் டாக்டர் என்ன எதை காண்பிக்க சொல்வார் என்று சொன்னால் என்னுடைய நாக்கை காட்டேன் தான் சொல்வார் And if I'm not well and if I have to go to the doctor would ask me to show him my tongue. வெளிப்பிரகாரமாக அவர் பார்த்தாலும் Though he looks at me externally என்னுடைய நாவினுடைய கலர்கள் வண்ணங்கள் வித்தியாசமாய் காணப்படும் பொழுது நான் வெளவீனத்தோடு இருக்கிறேனா சரீர சுகவீனத்தோடு இருக்கிறேன் என்று சொல்லி அவராலை பார்த்து கண்டுகொள்ள முடியும் Looking at the condition of my tongue he would be able to analyze if I am unwell or if I am okay இங்கே இயேசுயா தீர்க்கதரிசியினுடைய வாழ்க்கையிலும் அதுதான் நடக்கிறது The same thing happened in the life of prophet Isaiah நாம் பார்த்தோம் குதிரைகளை பார்த்தோம் கப்பல்களை பார்த்தோம் நெருப்பை நாம் பார்த்தோம் அது என்ன செய்கிறது என்பதை நாம் அறிந்து கொண்டோம் We saw the significance of this small thing by seeing the horse by seeing the ship and also analyzing about the fire நாவின் வல்லமை வல்நடத்து கூடியதும் நாவின் வல்லமை அழிவை ஏற்படுத்த கூடியதுமாய் காணப்படுகிறது The power of tongue is able to direct the power of tongue is also able to destroy இரண்டாவதாக நாம் பார்த்தது என்னவென்றால் நாவின் வல்லமை அது பிரச்சனைகளை கொடுக்க கூடியதாய் காணப்படுகிறது And secondly we see that the power of tongue is also able to create problems யாருமே எந்தவிதமான பிரச்சனையும் சந்திப்பதில்லை no one is able to face all the challenges ஆனால் ஒருவர் பேசும் பொழுது அந்த பிரச்சனை ஏற்படுகிறதை நாம் உணர்கிறோம் and it's more obvious that when somebody talks the problem triggers அருமையான சகோதர சகோதரிகளே இந்த காலை நேரத்திலே My dear brothers and sisters in this morning time இந்த நேரத்துல நாம் பார்க்க வேண்டியதான காரியம் the thing that we need to understand this வசனம் morning 8 முதல் 12 வரை நாம் வாசிக்கும் பொழுது verses 8 through 12 அங்கே சொல்லுகிறார் நாவை அடக்க முடியாதுன்னு சொல்லுகிறார் see that no one is able to tame the tongue நாவை அடக்க ஒரு மனுஷனாலும் கூடாது அது அடங்காத பொல்லாங்குளதும் சாவுக்கேதுமான விஷம் நிறைந்ததுமாய் காணப்படுகிறது but no man is able to tame the tongue it is a restless evil full of deadly poison யாருமே இதை அடக்க முடியாதுன்னு சொன்னால் ஏன் இதை குறித்து நான் பேச வேண்டும் but if no one is able to tame this why should we talk about this நான் நினைக்கிறேன் இந்த ஏர்டெல் கம்பெனி இவங்க நிறுவனங்கள் எல்லாம் இந்த வசனத்தை தான் எடுத்து அவங்க இந்த போன் என்றதான காரியத்தை கொண்டு வந்திருப்பாங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன் I believe that companies like Airtel would have seen these verses and that's how they would have bought this talking kind of a thing using phone என்ன சொன்னால் ஜனங்கள் பேசுவதற்கு மிக ஆர்வமாய் காணப்படுகிறார்கள் because people are eager to talk எல்லா நேரமும் பேசிக்கொண்டிருக்கிறோம்
We keep talking all the time. Ella kaariyathai pesikondirukkom. We keep talking about all the things. Nammude pechukku oru ellaiye illamal poi kondirukkirathu. There is no boundary at all for our talks. Nam pesuvadharku endha kaariyam endru solli idhan endru solli nam nokkathodu pesuvadillai. We generally do not restrict ourselves just saying that this is what I need to be talking. Yaakobu solluvathu enna endru sonnal. Here what James says. Aam armiyana sagodharile sagodharigale naavai adakka mudiyadhu dhaan. Yes, ஆனால் நம்மளுடைய நாவை அடக்குவதற்கு தேவன் ஒருவர் இருக்கிறார். Yes, my dear brothers and sisters, it is impossible to tame the tongue, but we have a God who will help us to tame our tongue. என்னடி சொன்னால் இந்த நாவை உனக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். Because God has given you this tongue. இந்த நாவை நாவிலே பேசுவதற்கான திறமையும் கர்த்தர் உனக்கு கொடுத்திருக்கிறார். God has given you the ability to talk from the tongue. அவர் அங்கே அமர்ந்து கொண்டு நம்மளுடைய நாவை வைந்து ரிமோட் கண்ட்ரோலாக செயல்படுத்துவதில்லை. God doesn't sit in some place and operate our tongue as a remote control. மாறாக அவர் நமக்கு எல்லாவிதமான சுயாதீனத்தை கொடுத்திருக்கிறார். But instead he has given us a free will choice. ஆனால் அந்த சுயாதீனம் எதற்காக கொடுக்கப்பட்டதுன்னால் நீங்களும் நானும் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே கொடுக்கப்பட்டிருக்கிறது. And this free will choice is given to us that you and me would glorify the name of the Lord. தமிழிலே நான் ஒரு பாடலை பாடுவோம். In Tamil we sing the song. தேவனை துதிக்காத நாவு பிரயோஜனமற்றதான நாவாய் இருக்கும். The tongue which does not praise the Lord is a wasteful tongue. தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தாத நாவு அது பிரயோஜனமற்ற நாவு. The tongue which does not glorify the God is a wasteless tongue. ஏனென்று சொன்னால் நாவு தேவனால் படைக்கப்பட்டது தேவனை குறித்து பேச வேண்டும். ஆனால் தேவனை குறித்து பேசாதபடி தன்னுடைய பெருமையை குறித்து தன்னுடைய புகழை குறித்து தன்னுடைய வாய்ப்பை குறித்து அதே பேசிக்கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். The tongue is created by God, and instead of the tongue talking about the attributes and praises of God, the tongue is so self-driven, talking about its own glory and its own work. Yen aandavar ipdiya oru naavai veithirukka vendum. Why has God given this kind of a tongue? Andha naavu enna seigirathu? What does this tongue do? Adhe naavu devanai thudikkirathu. This tongue blesses the Lord. அதே நாவு தேவனை தேவனால் உண்டாக்கப்பட்ட படைக்கப்பட்டதான மனுஷனை சபிக்கிறதை பார்க்கிறோம். And the same tongue curses the people who are created by God. ஒரே நாவிலிருந்து துதித்தலும் சபித்தலும் கடந்து வருகிறது. From the same tongue comes blessing and cursing. நாம் சர்ச்சுக்கு வருகிறோம். We all come to church. நாம் சர்ச்சில் பேசும்பொழுது எல்லாம் ஆவிக்குரிய வார்த்தைகளை பேசுகிறோம். When we talk in the church, we talk about spiritual things. ஆவிக்குரிய வசனங்களை வாசிக்கிறோம். We read spiritual verses. ஆவிக்குரிய காரியங்களை தியானிக்கிறோம். We meditate on spiritual things. ஆனால் சர்ச் முடிஞ்சதுக்கு அப்புறமாக, and right after church, இது என்னுடைய அனுபவமா இருந்து உங்களுடைய அனுபவமும் கூட காணப்படலாம். This is my personal experience, it could be also yours. So நாம் என்ன பேசுவோம் ஆராதனைக்கு அப்புறமாக? After the service, what do we talk? எப்படி நாம் ஆராதிக்கும் பொழுது இருந்த நபர்களாகவே நாம் அடுத்த வாரம் கடந்து வர வரைக்கும் ஆராதிக்கக்கூடிய நபர்களாய் காணப்பட்டிருப்போம் என்றால், தேவனை துதிக்கக்கூடிய நபர்களாய் இருப்போம் என்றால், யாக்கோபு இந்த நிருபத்தை எழுதியிருக்க மாட்டார். If we would remain the same people that after we finish our worship and then until the time that we would get back, if we would be the same people that who would still continue to glorify God, James had no need to write this epistle. நாம் என்ன செய்கிறோம் ஆராதனைக்கு அப்புறமாக? But what do we do after the service? நாம் சபிக்கிறோம். We curse. நாம் சபிக்கிறோம் வெவ்வேறு விதங்களில். We curse in various ways. நம்மளுடைய அதிகமாய் பேசக்கூடிய வார்த்தை என்னன்னு சொல்லி தெரியுங்களா ஆராதனைக்கு அப்புறமா? You know what is the most commonly used phrase after the worship? Hello sister, hello brother. Hello sister, shirt, hello the pant, hello the dress ரொம்ப நல்லா இருக்கு. Hello sister, hello brother, your shirt or your dress is nice. Hello brother, hello sister, இந்த நகை எங்க வாங்குனீங்க? Hello brother, hello sister, from where did you buy this ornament? இல்ல இந்த மொபைல நீங்க எங்க வாங்குனீங்க? From where did you get buy this mobile? இல்ல இந்த mask எங்க வாங்குனீங்க? Where did you purchase this mask? இதெல்லாம் நாம் கேக்குறோம். All these things we ask. அப்புறம் சில நேரத்தில் சொல்லுவோம், ஐயோ அந்த சிஸ்டர்கிட்ட போனால் அவங்க சரியில்லை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். And sometimes we may say, if we go to that sister, it's not good. அதே நேரத்தில் நம்ம ஆராதனை விட்டு போகும் பொழுது அப்போ தான் சிக்கன் வாங்கிட்டு வாங்க மட்டன் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி சொல்லும் பொழுது வீட்டுக்காரமாக சொன்னாங்கன்னா நம்ம என்ன நினைப்போம், எப்படியா நம்ம பேசுவோம். And at the same time, while we are way back home, if the lady of the house would say, why don't you buy chicken or mutton, what would we think? நம்ம அப்படியே சொல்லிடுமா, பிரைஸ் தி லார்ட் சிஸ்டர், ரொம்ப சொன்னது நீ நல்லது, நான் போய் வாங்கிட்டு வர அப்படின்னு நம்ம சொல்றாங்களா? Will we say, praise the Lord sister, yes, what you said is indeed correct, I shall get that. நாம் தேவனுடைய ஆலயத்திலே தேவ தூதரளை போல மாறி விடுகிறோம். தேவனுடைய ஆலயத்தை விட்டு நாம் வெளியே போகும் பொழுது, in the presence of God we
we behave like we have become like angels, but when we step out of the church, how are we? நாம் எப்படி இருக்கிறோம்? How are we? நாம் எப்படி பேசுகிறோம்? How do we talk? நாம் பேசக்கூடிய வார்த்தைகளுக்கு எப்படி நாம் பதில் கொடுக்கிறோம்? And how do we react to the words that we hear? நாம் நினைப்பு எப்படி இல்லீங்களா? We think about this way, isn't it? எங்க அப்பா சர்ச்சிலேயே இருந்தா நல்லா இருக்கும் அப்படினு சொல்லி நாம் நினைப்போம். We would think that if my father was in the church itself, it would have been better. எங்க அம்மா சர்ச்சிலேயே இருந்தா நல்லா இருக்கும். It would have been better for my mother to continue to be in the church. இல்ல பிள்ளைங்க நம்ம பிள்ளைல பார்த்து நம்ம சொல்லுவோம் இந்த பிள்ளை டீன்ஸ்லயே அல்லது சண்டே ஸ்கூல்லயே இருந்தா நல்லா இருக்கும். Or maybe looking at our children, we might say that if this kid continued to remain in Sunday school or teens in the church, it would have been better. காரணம் என்னடிச்சனால் The reason being நம்மளுடைய நாவை அடக்க முடியவில்லை. We are not able to tame the tongue. நாம் சபிக்க கூடியவர்களாய் துதிக்க கூடியவர்களாய் ஒரே நாவை உபயோகப்படுத்துகிறோம். We are using the same tongue to curse and to bless. அதே போல ஒரே ஊற்றிலிருந்து தித்திப்பும் கசப்புமான நீர் கடந்து வருமா? And is it possible that the same spring will yield bitter and sweet water? அத்திமரம் ஒலிவு பழங்களையும் திராட்சை செடி அத்தி பழங்களையும் கொடுக்குமா? Can a fig tree produce olives? கொடுக்க மாட்டாதே. No, it can never be. அதனுடைய கேள்விகள் என்னவென்றால் பதில் எதிர்பார்க்கவில்லை. அதனுடைய பதில் என்னவென்றால் கொடுக்காது வராது என்று சொல்லுகிறார். These questions are self-explanatory, which means it's not possible. நாம் அதே போலதான் நம்மளுடைய வாழ்க்கையிலும் நாம் எல்லா நேரத்திலும் எல்லா விதமான சூழ்நிலையை நாம் கடந்து செல்லும் பொழுது நாம் எப்படியா நம்மளுடைய நாவை உபயோகப்படுத்துகிறோம் என்று யாக்கோபு நாம் உணர்த்துகிறதை பார்க்கிறோம். Similarly in our lives when we go through different phases, James is reminding us about how do we use our tongue. அருமையான சகோதர சகோதரிகளே, my dear brothers and sisters, இந்த காலை நேரத்தில் யோசித்து பாருங்க. Just think about it this morning. ரெண்டு காரியங்களை யோசித்தோம். We pondered about two things. நாவின் வல்லமை நாவின் சக்தியை குறித்து நாம் பார்த்தோம். The power of tongue, the direction of the power of tongue. இரண்டாவது நாவினுடைய பிரச்சனைகளை குறித்து நாம் பார்த்தோம். And we also saw about the problem of the tongue. ஆம் பாஸ்டர் நீங்க சொல்லிட்டீங்க நாவு அடக்க முடியாதுன்னு சொல்லிட்டீங்க. Yes pastor, you did say that we cannot tame the tongue. ஆனால் அதுக்கு விடுதலை இல்லையா? So is there no deliverance for this? நீங்க என்னை பார்த்து கேட்பீங்களன்னு சொன்னால் விடுதலை உண்டு. If you would ask me this, yes, there is deliverance. நம்முடைய நடைமுறை வாழ்க்கையிலே நாம் எப்படி நாவை அடக்கலாம்? In our day-to-day life, how can we tame the tongue? அதுதான் இங்கே நாம் பார்க்கிறோம். Let's look at that now. அருமையான சகோதர சகோதரிகளே, my dear brothers and sisters, நாம் எல்லாவற்றையும் அடக்கிக் கொண்டு வருகிறோம். We are able to control most of the things. அடக்கி ஆளுகிறோம். We are able to control and rule. தேவனால் படைக்கப்பட்டவைகளை நாம் அடக்கி ஆளுகிறோம். All that God has created, we are able to tame them. நம்முடைய அதிகாரத்தை பயன்படுத்தி நாம் அடக்கி ஆளுகிறோம். We are able to show our dominion and rule over them. ஆனால் நம்முடைய நாவை அடக்குவதற்கு வழிகள் இல்லையா? But is there no way to control our tongue? இங்கே மூன்று காரணங்களை நாம் பார்க்கலாம். Here we can see three things. இந்த மூன்று காரியங்களை நம்மளுடைய வாழ்க்கையில நாம் பயன்படுத்தும் பொழுது நாமும் கூட நம்மளுடைய நாவை ஆண்டவருடைய கிருபையினாலே அடக்கி ஆண்டவருடைய மகிமைக்காக நாம் உபயோகப்படுத்த முடியும். If we are able to apply these three things in our lives, we can use our tongue for the glory of God. முதலாவதாக, firstly, தேவனின் தெய்வீக உதவியை நாம் தேட வேண்டியது அவசியமா இருக்கிறது. Firstly, we must seek God's divine help. காரணம் என்னடிச்சனால் தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. Because nothing is impossible with God. தேவனால் உங்களுடைய நாவை அடக்க முடியாதுன்னு நாம் சொல்ல முடியாது. It is not difficult for God to tame your tongue. என்னுடைய குடும்ப வாழ்க்கையிலே பிரச்சனை இருக்கிறது. In my family life there is problem. என்னுடைய சமூகாய வாழ்க்கையிலே பிரச்சனை இருக்கிறது. In my life in the society there is problem. நான் பேசுவது எல்லாமே பிரச்சனைக்குரியதான வார்த்தைகளாய் காணப்படுகிறது. All that I talk sometimes seems to be in trouble. நான் இந்த பிரச்சனையில பேசி பேசி பிரச்சனை ஆனபடினால் நான் எங்கே போவது நான் என்ன செய்வது என்று சொல்லி நாம் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறோம் அருமையானவர்களே. Because I've been talking about this problem and it has only triggered it all the more. I'm so tensed about these. இந்த காலை நேரத்தில் ஆண்டவருடைய வசனமும் ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறதான சத்தியம் என்னவென்றால், This morning the word of God and the truth that the Lord wants us to know is, அருமையான சகோதர சகோதரி, உன்னாலே உன்னுடைய சுய பலத்தினாலே உன்னுடைய சுய திறமையினாலே சுய ஞானத்தினாலே உன்னுடைய நாவை அடக்க முடியாது. நீங்கள் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுடைய நாவை அடக்க உதவி செய்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். God says that my dear brothers and sisters, by your own strength and ability you will not be able to tame the tongue. Come to me and I will give you the help and grace towards it. எத்தனை குடும்பங்கள் உடைந்து போயிருக்கிறது நாவினாலே, வார்த்தையினாலே, நாவின் மூலமாய் வந்த வார்த்தையினாலே.
How many families have been broken because of the words of the tongue? எத்தனை ஊழியங்கள் உடைந்து போயிருக்கிறது நாவினுடைய வார்த்தையினாலே? How many ministries have been shattered because எத்தனை பேருடைய விசுவாசம் கேள்விக்குறியாய் மாறி இருக்கிறது நம்மளுடைய நாவின் வார்த்தையினாலே? How many people's faith has been into a question because of the words of the mouth? முதலாவது தேவனுடைய தெய்வீக உதவியை நாம் தேட வேண்டியது அவசியமா இருக்கு. Firstly it is important for us to see God's divine help. இரண்டாவதாக உத்தமமாய் நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே ஒப்பு கொடுக்க வேண்டியது அவசியம். Secondly we must surrender ourselves and honestly accept and confess our mistakes. நம்மளுடைய தவறுகளை நாம் அறிக்கை செய்ய வேண்டியது அவசியம். We must confess our mistakes. எல்லோரும் தவறுகிறோம். All of us have faltered. விசேஷமாக பேச்சிலே நாம் தவறுகிறோம். All of us especially falter in our words. பணத்திலே நாம் தவறி விட்டோம் என்று சொன்னால் அது மன்னிக்கப்படும். Okay, we have done some kind of a mistake in handling with cash, yes it can be forgiven. அது படிப்பிலே நாம் தவறி விட்டோம் என்று சொன்னால் அது மன்னிக்கப்படும். Okay, we have faltered in our studies, yes it can be forgiven. ஆனால் நாவிலே நாம் தவறும் பொழுது நாம் முற்றிலுமாய் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. And when we falter in our tongue, it is important for us to surrender wholesomely. இந்த நேரத்தில் நம்மை முற்றிலுமாய் ஒப்பு கொடுக்கிறோம் என்று சொன்னால் அது என்னத்தை குறிக்கிறது? So when we have to submit and surrender wholesomely, what does it mean? நான் பேசின வார்த்தைகள் தவறு. Which means what we spoke is incorrect. ஆனால் என்ன நடக்கிறது அதற்கு பதிலாக? But instead what happens? நீ பேசினாய் நான் பேசுகிறேன். Because you spoke, I spoke. நீ இந்த காரியத்தை சொன்னாய் நான் சொல்லுவேன். Because if you say these things, I will say this. அதுதான் கணவனுக்கும் மனைவிக்கும் உள்ளதான பிரச்சனைகள் இல்லீங்களா? And this is the general problem between a husband and wife. அதுதான் பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் இருக்கக்கூடியதான பிரச்சனைகள். This is the problem also with the parents. நீங்கள் பேசினால் நான் பேசுவேன். With parents and children, if you would talk, I would also talk. ஆனால் தேவனுடைய மனுஷன் என்ன செய்ய வேண்டும்? But a man of God or a woman of God, நீங்களும் நானும் என்ன செய்ய வேண்டும்? What should you and I do? நான் பேசினது தவறுதான். Yes, what I spoke is wrong. நான் சொன்ன காரியம் தவறுதான். What I said is incorrect. நான் இதை சொல்லிருக்க கூடாது. I shouldn't have said this. என்னை மன்னியுங்கள். Forgive me. மன்னிப்பு கேட்பது ஒரு பெரிய சலாக்கியம் தேவனுடைய சமூகத்திலே தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். Asking forgiveness is a great privilege in the presence of God. நீங்கள் பேசாமல் இருக்கும் வரைக்கும் அந்த வார்த்தைக்கு நீங்கள் எஜமானாய் காணப்படுகிறீர்கள். As long as you do not utter the word, you are the owner of the word. ஆனால் பேசினதுக்கு அப்புறமாக அந்த வார்த்தைக்கு நீங்கள் அடிமைகளாக மாறுகிறீர்கள். But after you utter a word, you become the slave to the word that you have spoken. அருமையான சகோதரியே சகோதரியே இந்த காலை நேரத்திலே நம்மளுடைய நாவை தேவனுடைய சமூகத்திலே நம்மளுடைய முழு சரீரத்தை தேவனுடைய சமூகத்திலே ஒப்பு கொடுக்க வேண்டியது அவசியமா இருக்கிறதா? My dear brothers and sisters, this morning, is it required for us to surrender our tongue and our whole being to the presence of God? மூன்றாவதாக. Thirdly. மூன்றாவதான காரியம் மிக முக்கியமான காரியம். அப்படி நாம் செய்யும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நம்மளுடைய நாவை அடக்குவதற்கும் நம்மளாலே முடியும். The third one is very important fact, and when we do that, it is possible for us to tame our tongue. நாம் எப்பொழுது அவசியமோ அப்பொழுது நாம் அமைதியாக இருப்பது அவசியம். We must be silent when it is required. எல்லா நேரத்திலும் அமைதியாக இருக்க முடியுமா? Can we be quiet all the time? நாம் எல்லா நேரத்திலும் அமைதியாக இருக்க முடியாது. பிரச்சனை என்று சொல்லி வரும் பொழுது நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டியது அவசியம். But when there is a problem which is triggering up, it is needed to be quiet. நான் சொன்னேனே, அவர் பேசுகிறார் நான் பேசுகிறேன். ஆனபடினால் ரெண்டு பேரும் பேசும் பொழுது என்ன நடக்கும்? பெரிய கலவரம் தான் நடக்கும். As we had said earlier, because you spoke, I also spoke, and when both the parties talk, the problem only becomes much larger. சின்ன பிரச்சனை பெரிய பிரச்சனையாக மாறும். The big problem gets into a bigger one. கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடியதான கலவரம் குடும்ப கலவரமாய் மாறும். The conflict between the husband and wife will end up to be a family conflict. பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் கலவரம் அது சமுதாய கலவரமாய் மாறும். The conflict between the parents and children will end up to be a society conflict. சமுதாய கலவரம் தேச கலவரமாய் மாறும். And the conflict within the society will eventually turn out to be உலக கலவரம். தேசத்தின் கலவரம் வந்து உலகத்தின் கலவரமாய் மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. And the conflict within the nation would eventually lead to the conflict in the world. அதெல்லாம் எங்கிருந்து ஆரம்பிக்கிறது? Where did all this start from? இந்த நாவிலிருந்து. From this tongue. இந்த நாவை நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே அமைதியாக இருக்கும் பொழுது என்ன வேணா பேசிக்கிட்டோம். எனக்கு காது கர்த்தர் ரெண்டு காதை கொடுத்துருக்கிறார். ஒரு காதில் கேட்டு இன்னொரு காதில் விடணும். ஒரு காதில் கேட்டு நல்லதை ஒரு ரெண்டு காதில் கேட்டுக்கொள்ளணும். கெட்டதை ரெண்டு காதிலையும் கேட்டு ரெண்டு காதிலையும் விட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. No matter whatever I hear, since God has given me 2 years, let me listen in one and just keep quiet and just let it go out of the other. And let me be quiet whenever it's needed. ஆமர்மியானவர்களே, நாம் அமைதியாக இருக்கும் பொழுது என்ன நடக்கும்? Yes, my dear children, what will happen when we are silent? ஆண்டவர் கிரியை செய்வார்.
God will be at work. ஆண்டவர் உங்களுடைய இதயத்திலே கிரியை செய்வார், பேசின தன் நபருடைய இதயத்திலும் கிரியை செய்வார். God will be at work in your heart and in the heart of the person who spoke those words. ஆண்டவர் கிரியை செய்வதற்கு நானும் நீங்களும் அமைதியாக இருக்க வேண்டும். For God to be at work, you and I must be silent. இல்ல நானும் பேசுவேன், ஆண்டவர் பேசுவார். அப்ப ஆண்டவருடைய சத்தத்தை கேட்க முடியாது. உங்களுடைய சத்தம் தான் அதிகமாய் காணப்பட்டிருக்கும். No, but if you want to say that I would also talk since they spoke, then you may not be able to listen to the voice of God. இந்த காலை நேரத்திலே this morning time நம்மளுடைய நாவை எப்படியாய் அடக்க வேண்டும் என்பதை குறித்து பார்த்தோம். We saw about how to tame our tongue. யாக்கோபு நமக்கு பெரிய சத்தியத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறார். James has taught us great truths. எப்பொழுதெல்லாம் நீங்கள் நாவை அதிகமாய் உபயோகப்படுத்துகிறீர்களோ அப்பொழுது குதிரையை நிறைத்து பாருங்கள். Whenever you have to use your tongue for a longer time, just think about the horse. எப்பொழுதெல்லாம் உங்களுடைய நாவை தவறான விதத்தில் உபயோகப்படுத்துகிறீர்களோ அப்பொழுதெல்லாம் அந்த கப்பலை நினைத்து பாருங்கள். Whenever you have a need to use your tongue in the wrong way, just think about the huge ship. எப்பொழுதெல்லாம் உங்களுடைய நாவை தவறான விதத்தில் பயன்படுத்துகிறீர்களோ அந்த தீயை காட்டு தீயை நினைத்து பாருங்கள். Whenever you are using your tongue for the wrong talks, just think about that small spark which lights the entire forest. நாவில் வல்லமை இருக்கிறது. In the tongue there is power. இந்த நாவின் மூலமாக நாம் ஆண்டவரை துதித்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த முடியும். In this tongue we are able to praise God and glorify his name. ஒரு சகோதரியை நாம் உற்சாகப்படுத்த முடியும். We are able to encourage a brother and a sister. ஒரு குடும்பத்தை ஒரு நபரை நாம் ஆதாயப்படுத்த முடியும். We are able to save a family. அதே நாவின் மூலமாக and at the same time ஒரு நபருடைய வாழ்க்கையை எடுத்துப்பட முடியும். We are able to ruin a person's life. ஒரு குடும்பத்தை அழிக்க முடியும். We are able to destroy a person's life. ஒரு தேசத்துக்கு பெரிய யுத்தத்தை ஏற்படுத்த முடியும். Also able to create a war within a country. ஆனால் இந்த காலை நேரத்தில் சொன்னதான மூன்று காரியங்களை மனதிலே வைத்து நாம் செயல்படும் பொழுது கர்த்தர் இந்த நாவை அடக்குவதற்கான பலத்தையும் திறமையும் ஞானத்தையும் கர்த்தர் கொடுப்பார். But this morning as we have meditated on these three important ways on how to tame the tongue, may God give us his grace and wisdom. இது உங்களுடைய ஜெபமாய் காணப்படட்டும் இந்த காலை நேரத்தில். May this be your prayer this morning time. கர்த்தாவே, Lord, என் வாய்க்கு காவல் வையும். Set a guard over my mouth. என் உதடுகளின் வாசல்களை காத்துக்கொள்ளும். Keep watch over the doors of my lips. கர்த்தாவே, என் வாய்க்கு காவல் வையும். O Lord, set a guard over my mouth. என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும். Keep watch over the doors of my lips. அப்படியே நாம் காத்துக்கொள்ளும் பொழுது and when we guard this way ஆண்டவர் எந்த நோக்கத்திற்காக இந்த நாவை கொடுத்தாரோ அந்த நோக்கத்திற்காக நாம் பரிபூரணமாய் செயல்பட முடியும். For whatever purpose God has given us the tongue, we would be able to use it for the best of their ability. நம் தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிப்போம். Let's bow down and pray. எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, our loving father, ஆண்டவரே, நாங்கள் எவ்வளவு விதங்களிலே நாங்கள் தவறி இருக்கிறோம். Lord, we have faltered in many ways. ஆனால் விசேஷமாக எங்களுடைய நாவினாலே எவ்வளவு விதமான தவறுகளை நாங்கள் செய்திருக்கிறோம். We have done so many mistakes with our tongue. இந்த காலை நேரத்தில் நீர் எங்களோடு பேசினதுக்கான நன்றி செலுத்துகிறோம். This morning time we thank you for talking to us. ஆண்டவரே, மிகுந்த ஜாக்கிரதையோடு, மிகுந்த ஞானத்தோடு, மிகுந்த விவேகத்தோடு எங்களுடைய நாவை உபயோகப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும். Lord, with much wisdom and patience, give us the grace to use our tongue. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே. In Jesus name we pray, Father. Amen. Amen. Stand with us for the closing song. Thank you.
the grace of the Lord Jesus Christ, love of the Father, and the sweet fellowship of the Holy Spirit be with us for now and forevermore. Amen. Thank you.